Hare Krishna. So verse 1 ல இருந்து 10 வரைக்கும் என்ன சொல்றார் பகவான்? அர்ஜுனா என்ன பண்றார்? அர்ஜுனா கண்டினியூஸ் டு எக்ஸ்பிரஸ். அவரோட ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நிறைய டவுட் இருந்தது. இப்போ இன்னொரு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு, அதெல்லாம் கேட்கிறாரு அவர். அபவுட் ஃபைட்டிங் டெஃபினெட்லி. ஏன்னா அவர் ஃபைட் சொன்னா அவருக்கு வந்து ஃபைட் பண்றதுக்கு மனசு வரல இப்போ. அப்போ அதனால நிறைய டவுட் இருக்கு, அதெல்லாம் கேட்கிறார். அண்ட் ஹி சரண்டர்ஸ் டு கிருஷ்ணா. போறோம், ஏன்னா நீ இப்ப எனக்கு கைட் பண்ணு, நீதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டார் ஃபார் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே. So the next verse we'll start from 2.1. யாரோ படிக்கிறீங்களா? 2.1 ஜி கல்பனா படிக்கிறேன். மத்தாஜி படிங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத் கீதா அத த்விதீயோऽध्यायः. சாங்கிய யோகः. சஞ்சய உவாச தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்து பூர்ணா குலேக்ஷணம் விசீதந்தமிதம் வாக்கியம் முவாச மதுசூதனஹ. ஹரே கிருஷ்ண மதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன படிச்சார்? ஓகே. அப்ப என்ன சொல்றாரு அவர்? சஞ்சயன் கூறினார். இப்ப வந்து இந்த இவாளோட கம்யூனிகேஷன் நடந்துட்டு இருக்கு. ஆனா பின்னாடி அந்த சஞ்சயன் அவரோட திவ்ய திருஷ்டியில அவர் வந்து இவருக்கு சொல்லிட்டு இருக்கார், அந்த ராஜாவுக்கு சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றார்? அர்ஜுனன் இரக்கத்தினால், கம்பேஷனேட் இருக்கார் இல்லையா, இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனம் அடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். அப்படி சஞ்சய சொல்லிட்டு இருக்கார் திருதராஷ்டிரர். ஓகே. இப்ப 2.1ல இப்ப என்ன படிக்கலாம்? நம்ம என்ன படிக்கிறது? That is what we have to remember. Seeing Arjuna depressed, Lord Krishna thus spoke. என்ன சொல்றார் கிருஷ்ணா? மெட்டீரியல் கம்பேஷன், லேமெண்டேஷன், டியர்ஸ். மெட்டீரியல் கம்பேஷன்னா யாரோ இறக்குறாங்க, அது. அப்புறம் லேமெண்டேஷன், ஐயோ இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறது, கண்ணுல தண்ணி வருது. இது எல்லாமே என்னது? சயின்ஸ் ஆஃப் இக்னோரன்ஸ். உனக்கு அறிவு இல்லாதவங்க என்ன பண்றாங்களோ அவங்கதான் இதெல்லாம் பண்ணுவாங்க. உனக்கு புத்தி இல்லாத, அது என்னது, புத்தி இல்லாத, புத்தினாக்கா எக்ஸாக்ட்லி என்னன்னாக்கா சயின்ஸ் ஆஃப் இக்னோரன்ஸ்னா என்ன அர்த்தம்? இன்னும் நீ புரிஞ்சுக்கல, லைஃப்னா என்னன்னே புரிஞ்சுக்கல, ரியல் செல்ஃப் என்னதுன்னு நீ இன்னும் புரியல. யூ திங்க் ஸ்டில் பாடி தான் உன்னோட வந்து, எல்லாருக்கும் ஒரு பாடி கொடுத்துருக்கு இல்லையா, அதுதான் வந்து அந்த ஆளு அப்படின்னு நினைச்சிருக்க. So that is wrong. So that shows that இன்னும் உனக்கு வந்து ஒன்னும் புரியலை. I have to explain to you. அப்ப இந்த ரியல் செல்ஃப் என்னது? இட்டர்னல் சோல் தான் ஆக்சுவல். இந்த பாடி வந்து துணி கழட்டி போடுறா போல வரும் போகும் வரும் போகும் அப்படி. ஸோ கம்பேஷன் இருக்கிறது. அப்புறம் வாட் இஸ் செல்ஃப் ரியலைசேஷன்? நான் வந்து சோல், அது நினைக்கிறது தான் ஆக்சுவல் இது நாலேஜ். அப்ப நாலேஜ் என்ன கொடுத்துருக்க? சேவிங் கிரேஸ் ஆஃப் அ ட்ரௌனிங் மேன். ஒரு ஆள் வந்து இது தண்ணியில இருக்காருனாக்கா, ஐயோ அவர் தண்ணியில முழுகிட்டான்னு சொல்லிட்டு அவரோட தண்ணியெல்லாம் ஈரமாயிடுமே சொல்லிட்டு எடுத்து காப்பாத்துறேன். துணியை காப்பாத்துவோம்ல, இந்த ஆளை காப்பாத்துவோமா? ஆளைதான் காப்பாத்தணும். பட் தெரியாம ஐயோ அவரோட தண்ணியில முழுகிட்டாரே, அவரோட பாத்தோட துணியெல்லாம் ஈரமாயிடுமே சொல்லிட்டு இந்த இது சேவிங் இஸ் ட்ரெஸ். So that shows we are in material world ன்னு அர்த்தம். அந்த கம்பேரிசன் கொடுத்திருக்கான். We are saving our dress என்ன அர்த்தம்? நம்ம பாடி இஸ் ஜஸ்ட் லைக் அ ட்ரெஸ் தான். இந்த ஜென்மத்தை பிகாஸ் 80-90 இயர்ஸ் நம்ம இருப்போமா இருக்கோம் அந்த ட்ரெஸ் போட்டுட்டு, அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை கழிஞ்சு வேற ஒரு ட்ரெஸ் போட்டுப்போம். அது என்ன, ட்ரீயா இருப்போமா மிருகமா இருப்போமா தெரியாது. இட் டிபெண்ட்ஸ் இந்த ஜென்மத்துல என்ன கர்மா, பூர்வ ஜென்மத்துல என்ன கர்மா எல்லாம் சேர்த்து இருக்குமே, அது எல்லாமே சேர்த்துதான் நமக்கு தெரிய வரும் அப்புறமா. சோ இதெல்லாம் நம்ம வந்து திஸ் பாடி இஸ் நாட் மீ, அது வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. So chapter 2ல அதுதான் ஆரம்பிக்கிறாங்க, செல்ஃப் ரியலைசேஷன். என்ன ரியலைசேஷன்? அனாலிட்டிக்கல் ஸ்டடில நிறைய படிக்கிறோம். சோல்னா என்னது? நம்ம மெட்டீரியல் பாடி இஸ் வாட். இது யாரை எக்ஸ்பிளைன் பண்ற? லார்ட் கிருஷ்ணா எக்ஸ்பிளைன் பண்ற. எஸ், ரெண்டாவது வேர்ஸ் யாரோ படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க சாவித்ரி மாதாஜி படிங்க. குதஸ்த்வா கஸ்மலமிதம் பகவானுவாச்ச. அதுல ஆரம்பிங்க. श्री भगवानुवाच कुतस्त्वा कश्मलमिदं विषमे समुपस्थितम् अनार्यजुष्टमस्वर्ग्यम् अकीर्तिकरम् अर्जुनम्. हरे कृष्ण माता. हरे कृष्ण. இதுல என்ன கொடுத்திருக்கு? அந்த பிடிஎஃப் இருந்தா அதுல இருந்து நீங்க படிச்சுக்கலாம். அதுல இருந்து போட்டிருக்கேன். I think 3-4 வெர்சஸ்ல நான் போட்டிருக்கேன். புருஷோத்தமரான முழமுதிர் கடவுள் கூறினார், இப்படி வந்துடும். அது கூறினார்னாக்கா அது கூறினோர் மாதிரி வரும். அப்புறம் திரும்பி அதை எடுத்து திரும்பி போட்டெல்லாம் வரும். எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தை கொடுக்கின்ற. only it will give you ஒரு டிஸ்கிரேஸ் தான் கொடுக்கும். நீ உனக்குன்னு ஒரு வேலை கொடுத்திருக்க. ஐ அம் டெல்லிங் யூ, நீ போயிட்டு ஒரு க்ஷத்ரியனா இருந்து
போர் புரிய எப்படின்னா ஆல்ரெடி டிசைட் நம்ம எல்லாம் டிசைட் பண்ணி போர் புரியறதுக்கு வந்தாச்சு. போர்க்காலத்துல வந்துட்டு நான் பண்ண மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னா அது வந்து அவமானத்தை தான் தரும். அப்புறம் வந்து இது ஸ்வர்கலோகம் இதெல்லாம் வந்து பாவ புண்ணியம் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கு, அது அவசியமே இல்லை. So the supreme, அதுதான் அவர் இங்கிலீஷ்ல இருக்கு. மை டியர் அர்ஜுனா, how have these impurities come upon you? இதெல்லாம் உனக்கு எப்படி இந்த மாதிரி எல்லாம் களங்கம் impurities எப்படி வந்திருக்கு? They are not at all befitting a man who knows the value of life. They lead not to higher planets but to infamy. Okay. 2.3 யார் எடுக்கிறீங்க? ஜெயலட்சுமி படிக்கிற மாதிரி. அப்படியே நீங்க யாரெல்லாம் இப்ப படிக்கிறீங்களோ அந்த மாதிரி அதுலயே சர்க்கிள்லயே வந்து படிங்க. क्लैप्यं मास्मगमग पार्थ नैदत्वा युवबध्यते सूत्रं हृदय दौर्बल्यं त्यक्त्वोदिष्ट परन्दप. हरे कृष्ण. கொஞ்சம் இருக்கு. I'll just read now. क्लैप्यं புக்ல இருந்து அந்த பொழிப்புரை படிக்குவா மாதாஜி? படிக்கலாமே, தாராளமா படிக்கலாம். நான் ஒரு ஸ்லோகம் படிச்சுடுறேன், இது கொஞ்சம் இருக்கும் தப்பு இருக்கு. क्लैब्यं मास्मगम पार्थ नैतत्वयुपपद्यते क्षुद्रं हृदय दौर्बल्यं. हृदय दौर्बल्यம்னா அவ்வளவு ஹார்ட் வீக்கனிங்கா இருக்கும். त्यक्त्वोत्तिष्ठ परन्तप. படிங்கோ. பிருத்தாவின் மகனே, இது போன்ற ஆண்மையற்ற நிலைக்கு இடம் கொடுக்காதே, இது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எதிரிகளை தவிக்க செய்பவனே எழுவாயாக. நீங்க ஏந்திரு பரந்தப்பா, நீ ஏந்திரு சண்டை போடு அப்படின்னு. இந்த மாதிரி பலவீனமா இருக்கிறது உனக்கு பொருந்தாது. ஜஸ்ட் கெட் அப் அண்ட் ஃபைட். இதெல்லாம் ஈஸியா உங்களுக்கு வந்துடும், அந்த மீனிங் படிச்சாலே வந்துடும். 2.4 யார் எடுக்க போறாள்? பிரபுஜி எடுக்கிறளா? நாராயணசாமி பிரபுஜி மியூட்ல இருக்காள், அன்மியூட் பண்ணி நான் படிக்கவா? படிங்களேன், ஸ்லோகம் படிங்க. டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ல இருந்து பார்த்து படிக்கிறேன். அர்ஜுன உவாச கதம் பீஷ்மம் அஹம் சங்கே. ஃபீட்பேக் வருது, ஒரு நிமிஷம். உங்களுக்கு நான் ஹெல்ப் வேணுமா? அர்ஜுன உவாச கதம் பீஷ்மம் அஹம் சங்கே துரோணம் சமது சுதன இஷுபி பிரத்யோத்யாமி பூஜார் ஆரி ஆவரி சூதன. கொஞ்சமா ட்ரை பண்ணுவோம், அப்போ கான்ஃபிடன்ஸ் வந்துரும். என்ன? சரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. So I will also just read once. Arjuna uvacha katam bhishmam aham sanke dronam cha madhusudana ishubi pratiyotsyami pujarhav arisudana. என்ன சொல்றா? இது யார் படிக்கிறாள்? ராஜலட்சுமி மாதாஜி படிக்கிறாளா? மீனிங்ஸ் எல்லாம் படிக்கிறேன். அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொல்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? கரெக்ட். இல்ல, நான் அதை ஜஸ்ட் காப்பி பண்ண எல்லாம் மிஸ்டேக். நான் காப்பி பண்ணும்போது இட் டசன்ட் கெட் காப்பிட் ஃபுல்லா. அது வந்து என்னெல்லாம் நீங்க படிச்சா உங்களுக்கு புரியும். அர்ஜுனன் கூறினோன், எதிரி கடல கோல் நிலமா வரும். அப்புறம் எடுத்து அதுக்கு கரெக்ஷன் பண்ணும்போது ரொம்ப டைம் போடுது எனக்கு. So I didn't get time. அப்ப இதுல என்ன சொல்ற? அர்ஜுனா said, "O killer of enemies, O killer of Madhu." கிருஷ்ணரை சொல்ற, how can I counter attack with arrows in battle men like Bhishma? பீஷ்மரை நான் எப்படி கொலை பண்ண முடியும்? அண்ட் துரோணாச்சாரியார், என்னோட குருஜி இருக்காரு, என்னோட தாத்தா இருக்காரு, அவளெல்லாம் நான் வந்து அவளெல்லாம் பூஜிக்கிறேன், அவளெல்லாம் என்னோட பெரியவா, அவளெல்லாம் நான் எப்படி கொல்லுவேன் அப்படின்னா, அவள் ஈனோஸ், அவர் ரொம்ப வில்லாளி தானே, அவர் ஒரு அம்பை விட்டுன்னா எல்லாரும் பிளாட் ஆயிடுவாங்க தெரியும். அதனால அவங்க எல்லாம் இறக்க வைக்கிறா போல நான் எப்படி என்னோட அம்பை விடுவேன் அவ மேல அப்படின்னு. 2.5 வேற யாரு? இப்போ ஒரு சர்க்கிள் ஆயிடுத்தா? எவ்வளவு 5 பேர் படிச்சீங்க இல்லையா? 4 பேர் படிச்சீங்க. நிவேதிதா மாதாஜி படிக்க போறீங்களா? துர்கா மாதாஜி வந்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் மேரேஜ்க்கு வந்திருக்கேன், நான் படிக்க முடியல.
பண்ணிக்கிறேன் மேடம். வெரி குட். ஆமா மாதாஜி. வெளியில வந்தாலும் கேட்கணும்னு ஆசை வந்திருக்கேன். வெரி குட். தேங்க்ஸ் மாதாஜி. நான் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் நாளைக்கு நீங்க நாளைக்கும் நாள் அட்டெண்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாமே. நெக்ஸ்ட் வீக். ஓகே. கங்கா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி. எஸ் மாதாஜி. நீங்க படிச்சீங்களா? இல்லையா? இல்ல மாதாஜி. எனக்கு தப்பா வந்தாலும் எனக்கு தப்பா வருதுன்னா இப்ப இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம் இல்லையா? எல்லாம் படிச்சுட்டு யாரும் வரதில்ல. படிங்க. ஓகே மாதாஜி. ஹத்வார்த்த குரு நஹத்வாஹி மகானுபாவ. ஓகே மாதாஜி. குரு ஹத்வாஹி மகானுபவான். நான் சொல்றேன், நீங்க பின்னாடி சொல்றேனா மாதாஜி? நான் சொல்லி நீங்க பின்னாடி சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. குரு நஹத்வாஹி மகானுபாவான். குரு ஹத்வாஹி மகானுபவான். ஸ்ரேயோ போக்தும் வைஷ்யம் அபிஹ லோகே ஹத்வார்த்தகாமாம்ஸ்து குருன் இஹைவ புஞ்ஜீய போகான் ருதிர பிரதிக்தான். கொஞ்சம் படிச்சுட்டே இருந்தா வரும். நான் படிக்காம தெரியாதுன்னா அப்புறம் 18 சாப்டர் வரைக்கும் தெரியாமையா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. மீனிங் படிங்க மாதாஜி. இங்க எல்லாம் மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்தக்கரை படிந்திருக்கும். எவ்வளவு நல்ல எண்ணமா தானே இருக்கு இல்லையா? நான் சொல்றேன், நான் 18 days படிக்கணும்னு நினைச்சேன். கரெக்டா தானே சொல்றா இல்லையா அர்ஜுனன்? பாவம், ஏன் கொல்லணும் அப்படி எப்படின்னு தான் நமக்கு தோணும். அவர் ஒரு வார்த்தையும் பேசவே, ஏன்னா அவ பெரியவாளா இருக்கா, நான் அவளையெல்லாம் கொண்டு ரத்தக்கரை என் கையில பட்டுடும், அதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். இட் would be better to live in this world by begging. பிச்சை எடுத்தாவது பழைச்சிடலாம் than at the cost of the life of great souls who are my teachers. Even though desiring worldly gain தானே இப்ப ஒரு ராஜ்யத்தை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தானே இப்ப சண்டை போடுறான். அதெல்லாம் வேர்ல்ட்லி இதுதானே, எனக்கு ஆசை தானே, அது வேண்டாம் எனக்கு. இந்த மாதிரி டீச்சர்ஸ் பெரியவாளையெல்லாம் கொண்டு ஒரு ராஜ்யம் எனக்கு கையில வரணும்னா அது மாதிரி வேண்டாம். They are superiors. அவளெல்லாம் என்னோட பெரியவா. If they are killed, everything we enjoy will be tainted with blood. அவளையெல்லாம் நான் கொலை பண்ணிட்டு நான் கொலையாளியா தான் நிற்பேன் forever. அதனால எனக்கு அந்த மாதிரி ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. 2.6 யார் படிக்க போறா? துர்கா மாதாஜி. என்னாச்சு மாதாஜி? இன்னும் நீங்க சாட்ல எழுதிருக்கீங்க. ஐ மீன் டெம்பிள். ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. வேற யாரோ படிக்கிறீங்களா? சுபத்திரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுபத்திரா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வெளிய இருக்கும் மாதாஜி. அதனால இப்ப யாரு கம்ஃபர்டபிள் உங்களோட அட்டெண்டன்ஸ் மாத்திரம் நீங்க சொல்லிடுங்க. என் கிளாஸ் எண்ட் ஆகும்போது மார்க் பண்ணிடுறேன். ஓகே சரி. இப்ப திரும்பி அந்த சைக்கிள்ல வரட்டும். யாரு ஃபர்ஸ்ட் படிச்சாங்க? ராஜலட்சுமி மாதாஜியா? இல்ல படிக்கல மாதாஜி. நீ படிக்கல? படிங்க. இல்ல சாவித்ரி மாதாஜி நல்லா படிப்பாங்க. சரி சாவித்ரி மாதாஜி. கல்பனா மாதாஜி. யாரு? கல்பனா மாதாஜி தான் எடுத்தாங்க. ஜி கல்பனா மாதாஜி. அவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால விட்டு கொடுக்குறாங்க பாருங்க. படிங்க. நசைதத் வித்மக கதரன்னோ கரியோ யத்வா ஜயேவாய திவானோ ஜயேயுஹு யானேவ ஹத்வான ஜிஜீவிஷாமஹ தேவஸ்திதா பிரமுகேதார்த்தராஷ்ட்ராஹ. தே அவஸ்திதாக. இந்த ஹரே கிருஷ்ணா என்ன சொன்னீங்களா? மீனிங் படிக்கிறேன்னு சொன்னேன். மீனிங் படிக்கிறாளா? ஒண்ணு இந்த இதுல இல்லையா, வேறவர் யூ கெட் தட் அப்போஸ்ட்ரோஃபில மேல கமா மாதிரி இருக்கும் பாருங்க, அங்க ஆன சொல்லிடணும்னா வஸ்திதா, தே வஸ்திதாக அப்படி சொல்றதுக்கு பதிலா தே அவஸ்திதாக அப்படி சொல்லணும். இப்போ நம்ம தமிழ்ல ஆணு போட்டிருக்கு இல்லையா? நீங்க தமிழ் புக்க படிக்கணும் ஆணு அவளே எழுதியிருக்கா. பட் இங்கிலீஷ்ல ஆ போடல, வெறும் அந்த அப்போஸ்ட்ரோஃபி போட்டிருக்கா. சான்ஸ்கிரிட்ல போடவே மாட்டா, எல்லாமே சேர்த்து ஒரு இந்த லைன்ல இருந்து அங்க வரைக்கும் எல்லாமே சேர்த்து இருக்கும். அதை பிரிச்சு இங்க போட்டுருக்கு. சோ அவஸ்திதாக அப்பதான் மீனிங் புரியும்.
சிலப்போ அனர்த்தமே ஆயிடும். அந்த மாதிரி படிக்கலாம். மீனிங் படிங்க. படிங்க. எது சிறந்ததென்றும் நாம் அறிவோம். அவர்களை நாம் வெல்லுதலோ அல்லது அவர்கள் நம்மை வெல்வதா? யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரர் மக்களே நம் முன்பு போர் செய்ய தயாராக நிற்கின்றனரே. மாதாஜி இது வந்து நம்ம புக்ல இல்லையே மாதாஜி. பகவத்கீதை உண்மை இருவில் வந்து இப்படி போட்டிருக்கு, அவர்களை நாம் வெல்வதா அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரரின் மகன்கள் இப்பொழுது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றனர் அப்படின்னு இருக்கு. அப்படித்தானே போட்டுருக்கோம். மீனிங் சேமா தானே இருந்தது. சேம் அதேதான். சேம் மீனிங் சேமா தான் இருக்கு. only wordings கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதான் அந்த பகவத்கீதை உண்மை இருவில்ங்கிறது நம்மளோட இது இருக்கு இல்லையா, அதுல எடிஷன் மாறிடுன்னா கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஏன்னா பாகவதம் இப்ப நாங்க படிக்கிறோம் இல்லையா, பாகவதத்தையும் நாங்க பாத்துருக்கோம். ஏன்னா அப்புறம் ஒரு எடிஷன் வந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இதா மிஸ்டேக்கா இருக்காது, கொஞ்சம் இந்த வேர்டு போட்டா பெட்டர் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிடுறான். ஆனா மீனிங் சேஞ்ச் ஆகாது. மீனிங் will be the same. படிக்கிறது லேட்டஸ்ட் எடிஷன் மாதாஜி. உங்களோட லேட்டஸ்ட். உங்களோட ஜி கல்பனா மாதாஜி உங்களோட கொஞ்சம் பழசோ? ஆமா மாதாஜி. அந்த உண்மையுருவில் தான் நீங்க படிச்சது அதேதான், மீனிங் அதேதான். இது எந்த இதில் படிச்சா இதேதான் வரும். கொஞ்சம் கூட உண்மையுருவிலோட தான் படிக்கணும். அந்த எடிஷன் மாறி இருக்கும். இப்ப உங்களோட 9th எடிஷன் மாதாஜோட லேட்டஸ்ட் 12th எடிஷன் அந்த மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் ஒரு இடத்துல கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். ஆனா மீனிங் வாஸ் கரெக்ட் தான். சோ இதுல என்ன சொல்ற, nor do we know who is better. யாரு பெட்டர், நம்ம பெட்டரா இல்ல கௌரவாஸ் பெட்டரான்னு எப்படி தெரியாது. conquering them or being conquered by them. நம்ம வந்து ஜெயிக்க போறோமா இல்ல அவங்க ஜெயிக்க போறாங்களா ஒன்னும் தெரியாது. if we killed, நம்ம வந்து இப்ப திருத்தராஷ்டிர குழந்தைகள் கௌரவாஸ் திருத்தராஷ்டிர குழந்தைகளை நம்ம கொன்னுட்டோம்னா we should not care to, நம்ம வந்து இருக்கவே கூடாது. அவங்களெல்லாம் கொன்னுட்டு நம்ம எப்படி இருக்கிறது? yet they are now standing before us on the battlefield. அவங்களுக்கு நல்லா தெரியும் நான் வந்து போர்ல வந்தேன்னா அவங்கள இறக்க போறாங்க நல்லா எனக்கே தெரியும். அப்புறம் அவங்களெல்லாம் வந்து இறக்க வச்சு நான் வந்து பிழைக்கிறதுல எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பம், இன்டிசிஷன் அதெல்லாம் காட்டிட்டு ஒரே he is not able to decide. yes mataji 2.7 படிங்க mataji. कार्पण्य दोषोप अत स्वभावहं पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताहं यश्रेयस्यान् निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं चाति मां त्वां प्रपन्नं. शिष्यस्ते अहं நான். அப்ப அந்த சிஷ்யஸ்தே ஹம்னு சொல்லக்கூடாது. அங்கதான் அதனால தான் அப்போஸ்ட்ரோபி போட்டு விடுறேன் இங்கிலீஷ்ல. நீங்க தமிழ்ல படிக்கிறேன்னா ஆன்னு இருக்கும். शिष्यस्ते अहम संस्कृत अहमनाக்க நான். அகம் சாதி மாம் துவாம் பிரபன்னம். மீனிங் படிங்க மாதாஜி. யார் படிக்கிறாள்? நானே படிக்கிறேன் மாதாஜி. நீங்களே படிக்கிறீங்களா? ஓ புக் இருந்தா படிங்க. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. என்னது, அவர் உள்ளூர்ல வந்து அவருக்கு தெரியும் இவர் பகவான் தான் அப்படின்னு நல்லாவே தெரியும். அவரோட ஏஜ் இதுதான், கான்டெம்பரரி இது ஃப்ரெண்டு தான். இருந்தாலும் அவருக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்து நான் ஒரே குழப்பம் அடைஞ்சாச்சு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நான் கேட்க போறேன் அப்படின்னு அர்ஜுனா said, நான் am confused about my duty. நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதுல எல்லாம் நான் கன்ஃபியூஸ்டா இருக்கேன். I am your disciple and a soul surrendered unto you. நான் வந்து அப்படியே ஃபுல்லா சரண் அடைஞ்சாச்சு. ப்ளீஸ் இன்ஸ்ட்ரக்ட் மீ. நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படின்னா பண்ண போறேன் அப்படின்னு. இதுல வந்து கொஞ்சம் ஒரு ரிஃப்ளெக்ஷன் பண்ணலாம். இது எப்படின்னு டெக்ஸ்ட் 5வது வேர்ஸ்ல இருந்து 7வது வேர்ஸ் வரைக்கும் என்ன கொடுத்திருக்கு. அர்ஜுனா continues to give reasons for not fighting and finally surrenders. கண்டினியூஸா சொல்றாரு என்னெல்லாம் எப்படி நான் எப்படி கொல்றது, அவங்க டீச்சராச்சு நான் பாவம் பண்றேன் எல்லாம் அந்த மாதிரி 5ல இருந்து 7 வரைக்கும் நிறைய ரீசன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ பை நேச்சர்ஸ் வே மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் வெளியில் இப்படி ஒரு என்ன சொல்ற வெளிப்புறமா பார்த்தா என்னது கொலை பண்றது அந்த மாதிரிதான் இருக்கும். ஒரு ஆளை கொண்டு போடுறது அந்த மாதிரிதான். ஸோ தட் இஸ் மெட்டீரியல் ஆக்டிவிட்டி. சோர்சஸ் ஆஃப் பெர்ப்ளெக்சிட்டிஸ். ஒரு ஃபாரஸ்ட் ஃபயர், ஃபாரஸ்ட் ஒரு இதுல ஃபாரஸ்ட் என்ன சொல்லுவோம் காட்டுல தீ எப்படி வரும்? யாரும் வந்து மேட்சஸ் கொளுத்தி போடுறது கிடையாது. ஜஸ்ட் ஃப்ரிக்ஷன்ல
இந்த பாம்பு ஃபிரிக்ஷன் ஆகும், மரம் ஒண்ணு இடிச்சுக்கும், எல்லாம் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா அது வந்து இது வந்துடும், தீ வந்துடும். அப்படி நிறைய இது வந்து நிறைய அந்த காட்டு தீ மாதிரி பரவும் அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி நான் ஏதாவது பண்ண போய் நிறைய பேர் இறந்துருவாங்க. ஃபாரஸ்ட் ஃபயர் மாதிரி நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அப்புறம் இதுல என்ன கொடுத்திருக்கு, கிருப்பணாஸ் மைசர். அதுல வந்து இதுல வந்தது கிருப்பணா, கருமித்தனமான பலவீனம். கருமித்தனம். என்ன மாதிரி கருமித்தனம்? பணத்தை நமக்கு இப்ப யூஸ் பண்றதுலாம் கருமினா பணம் ஸ்பெண்ட் பண்ணாதவன் தான் கருமி அப்படின்னு அது இல்ல அர்த்தம். இது யாரு ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருக்காங்களோ, என்னோட குடும்பம் என்ன பண்ணா அவங்க குடும்பத்தை நல்லா காப்பாங்க, என் குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு வேற இது ஒன்றும் சிந்தனை இல்லாம தன்னோட இது அது நல்லதுதான், நல்லது இல்லைன்னு இல்லை. பட் அந்த மாதிரி மனுஷங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த இது என்ன சொல்றது, சோல் பாடி அப்படிலாம் சொன்னா அவளுக்கு புரியறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ அதனால கிருப்பணாவை பத்தி கொடுத்துருக்கு. அது இட் இஸ் லைக் அ ஸ்கின் டிசீஸ், ஓவர்லி அஃபெக்ஷனேட் டு ஃபேமிலி, சொசைட்டி அண்ட் கண்ட்ரி. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ்ல வந்தாலும் வரலாம், கிருப்பணானா யாரு அப்படின்னு. சோ அவ எப்படி இருப்பா, செல்ஃப் ரியலைசேஷன்ல அவளுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலும் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது. ஏன்னா அது மெட்டீரியலி அட்டாச். ஒரு ஃபிகரை பார்த்து இதுதான் என் பொண்ணு, இதுதான் என் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு உசுறு கொடுத்து அவளை எல்லாம் ஹெல்ப் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். ஸோ தட் இஸ் நாட் தட். எல்லாரும் சோல் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து செல்ஃப் ரியலைஸ் பர்சன் எப்படி இருப்பாங்க, தே வில் பி இன்ட்ரெஸ்டட் இன் லேர்னிங் ஸ்கிரிப்சர்ஸ். உங்களை மாதிரி வந்திருக்காங்க எல்லாம் எப்படின்னாக்கா செல்ஃப் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ரியலைசேஷன்ல தான் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பகவத்கீதா ஏன் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ஆல்ரெடி நல்லா புரியறது. இன்னும் என்னதான் சொல்ல போறாங்க, மாதாஜி என்ன சொல்ல போறாங்க, புக்லயும் நம்ம படிக்கிறோம், எல்லாம் நல்லா படிக்கிறீங்க, ஸ்லோகம் நல்லா படிக்கிற, அதோட மீனிங் தெரியுது. ஐ எம் நாட் எக்ஸ்பிளைனிங் எனிதிங் நியூ. நானும் ஒரு ஸ்டூடெண்ட் தான், இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டோட வர இல்லையா. ஸோ திஸ் ஷோஸ் நம்மளே வந்து கொஞ்சம் ஒரு ரியலைஸ், கொஞ்சம் நாட் பெரிய இந்த கோஸ்வாமி மாதிரி அவள மாதிரி இல்லைனாலும் நம்மளுக்கு கொஞ்சம் ரியலைசேஷன் வந்திருக்காங்க. சோ அவ என்ன பண்ணுவா, பிராமணாஸ்னாக்கா நாட் ஜாதி வைஸ் பிராமணாஸ், இட் இஸ் படிச்சவாள் இருப்போம். யாரு, சரண்டர் டு போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவங்க வந்து பிராமணனாக்கா எனக்கு படிச்ச இது ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஆளை வந்து நம்ம அணுகி அவ வந்து படிக்க ஆரம்பிப்பான். அண்ட் தட் இஸ் வாட் we are all doing. ISKCONல வந்து டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்திருக்கு. சோ அவ என்ன சொல்றாளோ அதை அப்படியே நம்ம பண்ணணும். அண்ட் இதெல்லாம் யாரு சொல்லி கொடுக்குறா, அதுல என்ன கொடுத்துருக்கு, ஒரிஜினல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரு, கிருஷ்ணா மூலமா தான் வந்திருக்கு ISKCONல எல்லாமே. அப்ப அதுல வந்து எந்த குருஜி, இப்ப நம்ம வந்து பிரபுபாதா தான், நமக்கு இருக்கிற குருஜி பிரபுபாதா. பட் அண்டர் பிரபுபாதா there are many centers அந்த மாதிரி எல்லாம் வந்ததுனால ஒருத்தட்டு நம்ம படிக்க கிடைக்குது. அவர் எழுதிய புக்கு தான் நம்ம படிக்கிறோம். இன்னைக்கு நான் வேணா வாய் வார்த்தையா நான் சொல்றேன்னா இருக்கும், பட் நானும் படிச்சுன்னு தான் இருக்கேன். யாரோட படிக்கிறேன், எனக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க, இப்போ லெவல் 4ல ஒரு டீச்சர் இருப்பாங்க. பட் அவ கூட எனக்கு வந்து இது கிடையாது, என்னது சிக்ஷா குரு கிடையாது. நம்ம நாமநேஷா தாஸ் வந்து நம்ம சென்டர் இவர் செக்ரட்டரி, அவர் கூட என்ன சொல்றாரு, நான் வந்து சிக்ஷா குரு இல்ல, சிக்ஷா குரு பிரபுபாதா தான் அப்படிங்கிறார். ஏன்னா அவர் எழுதின புக்கு தான் நம்ம படிக்கிறோம். இது ஒன்லி கைடிங் ஃபோர்ஸ் தான் அப்படின்னு. சோ நம்ம வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா, கிருப்பணா மாதிரி இருந்தோம்னாக்கா நமக்கு செல்ஃப் ரியலைசேஷன் வராது. வரணும்னு என்னதான் கஷ்டப்பட்டாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு எல்லாம் செல்ஃப் ரியலைஸ் பண்றது. சோ வி ஷுட் திங்க் எவ்ரிபடி இஸ் ஈக்குவல் அண்ட் எல்லாருடைய ஆத்மா இருக்கா, இறப்பு பிறப்பு இதெல்லாம் வந்து நாட் அ பிக் டீல். இட் இஸ் ஒன்லி ஒரு பாடி இறக்குறது, வேற புது பாடியில அந்த சோல் போகுது, அந்த மாதிரி நினைச்சுக்கணும். சோ இதெல்லாம் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் படிக்கிறேன். ஒரிஜினல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரு, கிருஷ்ணா. ஏன்னா பகவத்கீதா அவர் சொல்லிதான் அது இருக்கு. இப்ப வந்து செக்ஷன் பி போறோம். 11 ஆயாச்சு. இப்ப அவரோட கன்ஃபியூஷன் எல்லாம் கேட்டாச்சு. இனிமே வந்து கிருஷ்ணா வாய திறக்க போறாரு. பேசாம அவர் பேசுறதெல்லாம் பேச விட்டுட்டார். எப்பவுமே நம்மளும் அந்த மாதிரிதான் இருக்கணும். யாரோ டவுட்னு கேட்டு வந்தா சரி அவர் ஃபுல்லா சொல்லி முடிக்கட்டும்னு விட்டுருணும். அப்புறம் we should open our mouth and நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்மளோட அபிப்பிராயம் சொல்லணும். ஸோ 11ல இருந்து 11ல இருந்து 30 வரைக்கும் அவர் என்ன சொல்றார், எழுந்துரு, சண்டை போடு. there is no death for the soul. சோல்னா என்னது, பாடினா என்னது, இப்பதான் புதுசா கன்செப்டே அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறார் அர்ஜுனனுக்கு. 2.11 படிங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. என்ன மாதாஜி, பிரபஷ்யாமி மமாபனுயாத். இல்ல மாதாஜி 11 படிக்கிற. பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச அசோஷ்யானன் வசோஷத்வம் பிரஜ்ஞாவாதாம் ச பாஷசே கதாசுன கதசாசும் ச நானுஷோஷந்தி பண்டிதாக. முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவர்
வேண்டாதவர்க்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் கரெக்ட். என்ன சொல்ற, நீ வந்து பெரிய மேதாவி மாதிரி எல்லாம் பேசுற, ஆனா பேசுறதுல என்னது, யூ ஆர் மோர்னிங் ஃபார் வாட் இஸ் நாட் வர்தி ஆஃப் கிரீஃப். யார் அவங்க இறக்க போறாங்களே அவங்க ஆல்ரெடி நீ பண்ணலன்னா அவங்க இறந்து போ. அதெல்லாம் திரும்பி இன்னும் டீட்டெயிலா சொல்லுவார் அவர் அடுத்த ஸ்லோகாஸ்ல எல்லாம் வரும். ஆனா இதுல எல்லாம் நீ வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் சொல்லியாச்சுன்னா நீ பண்ணணும். ஏன்னா அதோட என்ன எண்ட் ரிசல்ட் எனக்கு தெரியும். அப்ப அதனால நீ வந்து எங்க அழுத புலம்பணுமோ அங்கெல்லாம் நீ பண்ண மாட்டேங்கிற. இவா இறக்கறதுக்கு அதுக்கு அதை பத்தி நீ வந்து மனசை வருத்தப்பட்டு மோர்னிங்னா என்னது, மனசை வருத்தப்பட்டு அவள் துக்கம் பாராட்டுறியே அப்படின்னு. those who are wise lament they neither. யாரு வந்து நல்ல புத்தியோடு இருக்காங்களோ அவங்க வந்து எதுக்குமே துக்கப்பட மாட்டாங்க. எதுக்குமே ரொம்ப இந்த இவன் செத்து போனா கூட என்ன நினைப்பாங்க, சரி ஆயிடுத்து அவங்க ஜீவிதம் ஆயிடுத்து, இதோட முடிஞ்சாச்சு, வேற சட்டை போட்டு வேற எங்கேயோ பிறக்க போறாங்கன்னு நினைச்சுக்கணும். அந்த மாதிரி அதுக்கெல்லாம் நமக்கு இன்னும் பக்குவம் வரல. நிறைய பகவத்கீதா படிக்கலாம், அப்பதான் வரும். பட் சொல்ற நீ வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து நீ வந்து லேமெண்ட் துக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது இந்த வேர்ஸ்ல சொல்ற. ஓகே, நெக்ஸ்ட் போலாம் மாதாஜி. 2.11லயே திரும்பி ரிஃப்ளெக்ஷன் கொடுத்திருக்காங்க. லார்ட் கிருஷ்ணா டேக்கிங் ரோல் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆரம்பிச்சாச்சு. 11ல இருந்து அவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ரோல்ல உட்கார்ந்து சொல்லி கொடுக்காரு, சாஸ்டைசிங் அர்ஜுனா. என்ன சொல்றாரு, கிருஷ்ணா வந்து சாஸ்டைசர்ஸ்னாக்கா வந்து அவரை வந்து சொல்லி கொடுத்து அறிவாளியாக்க பாக்குற. டாக்கிங் லைக் அ லேர்னட் மேன். நல்ல புரிஞ்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவர் ட்ரை பண்றாரு, நல்ல லேர்னட் மேன். பட் ஹி இஸ் அ ஃபூல். யாரு இது லேர்னட் மேன் மாதிரி அர்ஜுனா வந்து பெரிய மேதாவி மாதிரி பேசுறான். பட் அவன் வந்து என்னது, ஒரு ஃபூல், ஸ்பிரிச்சுவலி ஃபூல். அவன் வந்து இன்னும் புரியல. இறந்து போறாங்க, ஒன்லி பாடி இறக்குறது, சோல் இறக்குறது இல்ல, அது அவனுக்கு தெரியல. இஸ் டாக்கிங் லைக் அ ஃபூல். ஒரு என்ன ஃபூலுக்கு என்ன சொல்லுவா தமிழ்ல, முட்டாள் மாதிரி பேசுறேன். முட்டாள் எந்த விதத்துல, ஸ்பிரிச்சுவலி முட்டாள் மாதிரி அவன் பேசுறான் அப்படின்னு. சோ கிருஷ்ணா என்னது, ஹி இஸ் கண்ட்ரோலர் ஆஃப் மேட்டர் அண்ட் ஸ்பிரிட். இப்ப நம்மளாம் ஸ்பிரிட், நம்மளாம் ஆத்மா. அப்புறம் எது மெட்டீரியலா என்ன பாக்குறோமோ அதெல்லாம் இது அதுவும் அவர் தான் படிச்சிருக்கார், நம்மளே அவர் தான் படிச்சிருக்கார். ரெண்டு நம்ம எல்லாரையுமே லிவிங் திங்ஸ் அண்ட் இது பிரகிருதியில என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் யாரு வந்து கண்ட்ரோல் பண்றா, கிருஷ்ணா தான் கண்ட்ரோல் பண்றார். சோ இது வந்து நமக்கு தெரியணும், மேட்டர்னா என்னது, ஸ்பிரிட்னா என்னதுன்னு நமக்கு அந்த டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியும். The body is a matter. நம்ம பாடி எதால பஞ்சபூதங்கள் நம்ம படிச்சோம் இல்லையா போன வாரத்துல, பஞ்சபூதங்களால ஆனது இந்த சரீரம். சோ அது வேற, ஆத்மா வேற, அது டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியும். சோ யாரு லேர்னட் மேன், யாரு படிச்சவங்க யாரு, who knows, என்ன தெரியும் அவருக்கு, knows the difference between the body. பாடி வந்து டெம்பரரி, இந்த பாடிக்கு அப்புறம் வேற ஒரு பாடி எடுக்கும், அப்புறம் வேற ஒரு பாடி அப்படின்னு எடுத்துட்டே போயிட்டே இருக்கும் இந்த ஆத்மா. And soul is eternal. soul கழிவே கிடையாது. நம்ம எல்லாம் அங்கதான் இருந்திருக்கோம், பகவானோட பக்கத்துல தான் இருந்திருக்கோம். ஏதோ பிடிவாதத்துல இங்க வந்து கர்மா பண்ணி நம்ம இங்கேயே உழன்னு இருக்கோம். ஆனா லக்சுவலி இப்போ வந்து நமக்கு ஹியூமன் லைஃப் கிடைச்சதுனால நம்ம புத்தி இருக்கு, பேச திறன் இருக்கு. அதனால நம்ம வந்து பகவானோட தியானம் பண்ணி திரும்பி இங்கேயிருந்து நம்ம பகவானோட இடத்துக்கு, ஏன்னா அங்கிருந்து தான் வந்திருக்கோம். அதனாலதான் நமக்கு வந்து இதெல்லாம் அட்ராக்ஷனா எந்த இருக்கு, பகவானோட நாமம் கேட்கறதுக்கும் இந்த ஜபா பண்றதுக்கும் நமக்கு ஒரு அட்ராக்ஷன் வருது, ஆட்டோமேட்டிக்கா வருது. யாரும் பண்ணு ஹேமர் பண்ணவே இல்லை. அப்போ அது ஏன் வருது, பிகாஸ் பேசிக் நேச்சர் நம்மளோட எப்படின்னா ரொம்ப பயஸ் நேச்சர், நம்ம எல்லாம் அங்கிருந்து தான் வந்திருக்கும். சோ அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ அது எப்ப புரியும், நம்ம ஒன்லி ஹியூமன் பாடி எடுத்துக்கிறதுனாலதான் புரியாது. அனிமலா இருந்தா புரியாது, மிருகமா இருந்தா புரியாது, மரம் செடி கொடியா இருந்தா புரியாது. அதுக்குள்ள கூட இது இட்ஸ் அ சோல் தான். இந்த ஜென்மத்துல ஒரு மரமா இருக்கே, இந்த ஜென்மத்துல ஐயோ நாயா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தம் தான் பட முடியும். அடுத்த ஜென்மம் அதுக்கு ஒழுங்கா நல்ல ஒரு ஹியூமன் லைஃப் கிடைச்சு ஜபம் பண்ணி மோட்சம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கதான் முடியும். அப்புறம் do not lament for body. பாடி இறந்து போயிடுமே சொல்லிட்டு வருத்தப்படாதே, வெதர் இட்ஸ் டெட் ஆர் அலைவ். உசுரோட இருந்தாலும் சரி, செத்து போனாலும் சரி, பாடிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதே. பாடி இஸ் பார்ன் அண்ட் டிஸ்டைன் டு vanquish. அது வந்திருக்கு, பார்ன்னா பிறந்திருக்கு, பாடி என்னாலும் சரி, எது வந்ததோ அது போகும். அதுதான் அதோட நேச்சரோட இது என்னதுன்னாக்கா, வாட் எவர் கம்ஸ் இன் இட் வில் கோ. சோ பாடி வந்து பிறந்திருக்குன்னா அந்த பாடி அழிவும் உண்டு. So therefore body is not as important as soul. பாடி வரும் போகும், அதுக்கெல்லாம் நீங்க இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வருத்தப்படக்கூடாது. இது எப்படி, லேர்னட் மேன் யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் டிஃபரன்ஸ் புரியும். என்னெல்லாம் டிஃபரன்ஸ் புரியும் அவருக்கு, சோல்னா என்னது, அது இட்டர்னல், பாடினா என்னது, அது டெம்பரரி.
அப்ப அதெல்லாம் அவளுக்கெல்லாம் இது வந்து புரிஞ்சு வரும். நீ முட்டாள் மாதிரி பேசாதே, ரொம்ப மேதாவே நினைச்சு நீ பேசுற, நான் நீ முட்டாள் மாதிரி பேசுற அப்படிங்கிறார் கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. 2.12 பழகுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யார் எடுக்க போறேன்? கல்பனா மாதாஜி. எடுங்க. சத்தமே வரல. நத்வேவாஹம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாக நசைவ நபவிஷ்யாமக சர்வே வயம் அதர்பரம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த ஒரு காலம் ஒன்று இருக்கவில்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்கவும் போவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி குட். சோ நெவர் தேர் வாஸ் a டைம். இப்ப அவ இறந்து போறான்னு உனக்கு தோன்றது, அவங்க எதுக்குமே இறந்தது கிடையாது, அவங்க இல்லாம இருந்ததும் கிடையாது, இறந்து போன டேயும் கிடையாது. அது எப்படி அப்படின்னாக்கா நம்ம திரும்பி பாடியை தான் பார்க்கணும். இஃப் யூ திங்க் as soul, நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், they are always eternal. Never there was a time when I did not exist nor you. நாம வந்து இல்லாதக்கு இருந்த காலமே கிடையாது. You are always there. ஆனா ஏதோ ஒரு ரூபத்துல இருப்போம். செடியாவோ கொடியாவோ மரமாவோ புழுவோ பூச்சியோ இல்ல ஹியூமன் ஃபார்மோ ஏதோ ஃபார்ம்ல நம்ம இருந்துட்டே தான் இருப்போம். அப்ப அதனால not all these kings nor in the future shall any of us cease to be. இல்ல இவங்க இப்ப இறந்து போனானுக்கு இறந்து கம்ப்ளீட்டா இறந்து இல்லாம போக மாட்டாங்களே, அவங்க வேற ரூபம் எடுத்துன்னு வருவாங்க. அதனால இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாதே அப்படின்னு அந்த கண்ணோட்டத்துல பாக்கணும்னா அதுக்கு ரொம்ப புத்தி வேணும். இப்ப கிருஷ்ணா ஈஸியா சொல்றார். பட் நம்ம வந்து இதுதான் நம்ம பகவத்கீதால இதெல்லாம் தான் படிக்கணும். 2.30 நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் லைஃப் மேனுவல். லைஃப் வந்து எப்படி நம்ம கொண்டு செல்லணும் அது படிக்கிறதுக்கு தான் பகவத்கீதாவே இருக்கு. இல்லாட்ட 70 வயசுக்கு மேல 80 வயசுக்கு மேல படிக்கலாம்னாக்கா இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். லைஃபே முடிஞ்சு போயாச்சு, அதுக்கப்புறம் என்னது படிச்சுட்டு என்ன யூஸ் இல்லையா? படிங்க மாதாஜி. யாரு நெக்ஸ்ட் படிக்கவா மாதாஜி? படிங்கோ. தேகினோஸ்மின் யதே கௌமாரம் யௌவனம் ஜராம் ததா தேகாந்தர பிராப்தேர் தீரஸ்தத்ர ந முக்யதீம். சாவித்ரி மாதாஜியோட டர்னா இல்ல லைனா வச்சுங்கோ யாரு அடுத்தது அப்படின்னு. ராஜலட்சுமி. ஓகே, ராஜலட்சுமி மாதாஜி ஆரம்பிக்கிறதா இருந்தா நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. அடுத்தது நீங்க எடுங்க மாதாஜி. ராஜலட்சுமி. சரி சரி. மீனிங் சொல்லிடுங்க சாவித்ரி. படிக்கிறேன் மாதாஜி. தேகத்தை உடையவன் உடல் சிறுவயது இளமை முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம முன்னாடி சொன்னதே அதேதான். ஹரே கிருஷ்ணா. as embodied soul, embodied soulனா என்னது? நம்ம ஆத்மா ஒரு கட்டுண்டு, ஒரு பாடியில கட்டுண்டு இருக்கு. சோ அது வந்து கண்டினியூஸ்லி பாசஸ். ஒரு பாடி எடுத்துட்டு இந்த பாடி இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சரீரம் எடுத்துக்கோம், அடுத்தது மேல் பாடி நமக்கு கிடைக்கலாம், இல்ல நம்ம மரமா இருக்கலாம், இல்ல புழுவா இருக்கலாம், பூச்சியா இருக்கலாம், கரப்பம் என்ன ரூபம்னு நம்ம எடுப்போம். ஒழுங்கா மனுஷத்துல இருந்து பகவான் போனோம்னு தான் வேண்டிக்க முடியும் நம்ம. அப்புறம் as embodied soul continuously passes in this body from body. அப்புறம் என்னது, ஒரே இதுலயே நம்ம எப்படி சின்னதா இருந்திருக்கோம், அப்புறம் வளர்ந்து இப்ப ஒரு வயசாயிட்டு நம்ம இப்படி இருக்கோம், இன்னும் வயசாகும், இறக்கலன்னா இன்னும் வயசாயிட்டு போகும் நமக்கு. சோ அந்த மாதிரி சேஞ்சஸ் வந்துட்டே இருக்கு. The soul similarly passes from one body to another. எப்படி பாடி வந்து ஒரே இதுல வந்து ஒரே ஜென்மத்திலேயே நம்ம வந்து மாறிண்டே வருதோ பாடி, அதுபோல சோலும் வந்து ஒரு பாடியில இருந்து இன்னொரு பாடிக்கு போயிட்டே இருக்கு. இதனால வந்து ஒரு புத்தி உள்ள மனுஷன் வந்து இதனால வந்து வருத்தப்பட மாட்டார். You have to understand அப்படின்னு சொல்றாரு புத்திமதி கூற. 2.14 எடுங்க பார்த்துச்சு. நெக்ஸ்ட் பாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ அனித்யாஸ் தாம் ஸ்திதிஸ்வ பாரதஹ. கவும் ஷவும் சேர்ந்து திதிக்ஷஸ்வ பாரத. திதிக்ஷஸ்வ பாரத ரொம்ப இம்பார்ட்டன்ட். குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களில் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரத குல தோன்றலே,
இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். என்ன சொல்ற, இந்த மாதிரி ஹாப்பினஸ் ஒரு சுகம் துக்கம் இதுல போட்டிருக்கேன். சுக துக்கா, சீதோஷ்ண சுக துக்கா. சீதோஷ்ண என்னது, குளிர் சூடு. எப்படி நம்ம வந்து கிளைமேட்டை நம்ம எப்படி தாங்குறோம் இல்லையா, குளிர் பிரதேசம் இப்ப ஒரே சூடா இருக்கு, அப்புறம் வந்து குளிரும் வரும், ரெண்டு தாங்குறா போல சுகம் துக்கமும் தாங்க பழகணும். யூ ஷுட் நாட் கெட் டிவில்டர்ட், அதுல வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அண்ட் அப்பியரன்ஸ் என்னது, ஹாப்பினஸ், சாரி, சன் ஆஃப் குந்தி, the non-permanent appearance of happiness and distress. ஒரு சந்தோஷம் வந்து அடுத்து சந்தோஷம் நிலைச்சு நிற்குமா இல்ல, அடுத்து ஏதோ ஒரு துக்கம் வரும், திரும்பி அந்த துக்கம் எழுதி ஏதோ சுகம் வரும். அப்ப சுகம் வந்ததேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடிட்டு இருக்க வேண்டாம், துக்கம் வந்ததுன்னு அழுது புலம்பின்றும் இருக்க வேண்டாம். ஏன்னா மாறி மாறி இது வந்துட்டே இருக்கும். The disappearance is in due course, அது மாறிண்டே இருக்கும். Like the appearance and disappearance of winter and summer season. Winter season, summer season வரப்பல நம்ம சுகம் துக்கம்லாம் வந்துட்டே வரும் போகும். அதனால இதுல வந்து நீ வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது. They arise from sense perception. நம்ம எப்படி அதை வந்து நமக்கு அனுபவிக்கிறோமோ அப்படி நமக்கு புரியுறது இல்லையா. நம்ம வந்து இப்போ குளிர்னாக்கா அது குளிரா நினைக்கிறதுனால, சில பேர்லாம் குளிர் தாங்கறதுக்கு அந்த மாதிரி இது இருக்கும். சூடா இருந்தாலும் நம்ம வந்து அதை தாங்க முடியல, ஐயோ என்ன சூடு சொல்லுவோம். அதே போல சுகம் துக்கம் எல்லாமே வந்துட்டே இருக்கும். அதனால சியோனா பர்தா ஒன் மஸ்ட் லேர்ன் டு டாலரேட். இதெல்லாம் வந்து சகிச்சுக்கிற தன்மை வேணும், டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, 2.15 படிங்க மத்தாஜி. யம் ஹி நவ்யதயந்த் ஏதே புருஷம் புருஷர்ஷப சமதுக்க சுகம் தீரம் சோம்ருதத்வாய கல்பதே. மனிதரில் சிறந்தோனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இருநிலையிலும் தன்னிலை மாறாதவனுமே விடுதலைக்கு நிச்சயமாய் தகுதி பெற்றவனாய் இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல வந்து நம்ம வந்து பாதிக்கப்படாம எல்லாத்தையும் தாங்குற தன்மை இருந்ததுனாக்க என்ன ஆகும், நம்ம திரும்பி இதுலயே உழந்துட்டு இருக்க வேண்டாம். நமக்கு வந்து லிபரேஷனுக்கு கொஞ்சம் வந்து தகுதியை, லிபரேஷன் கிடைக்காது, அட்லீஸ்ட் தகுதியாவது கிடைச்சிடும் நமக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் வந்து தாங்குற மனப்பான்மை வந்துனாக்கா நமக்கு வந்து லிபரேஷனுக்கும் நம்ம வந்து we are getting prepared ourselves, நம்ம வந்து அது ப்ரிப்பேரா இருக்கும். ஸோ நம்ம எலிஜிபிள் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் எடுங்க மாதாஜி. 2.16, சாரி சார், 2.16. நெக்ஸ்ட் யார் படிக்கிறா? கல்பனா. ஜி கல்பனா படிங்க. நாசதோ வித்யதே பாவோ நா பாவோ வித்யதே சதஹ உபயோரபி திருஷ்டோந்தன் த்வனயோஸ்தத்வதர்ஷிபிஹே. எஸ், மீனிங் படி. உண்மை அறிந்தவர்கள் நிலையற்றவற்றிற்கு நீடிப்பும் நிலைத்தவைக்கு முடிவு இல்லை என்றும் முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கைகளையும் ஆய்ந்தே இவை இவ்வாறு தீர்மானித்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, those who are seers of the truth. யாரு அந்த மாதிரி பெரிய பண்டித்லாம் இருக்காங்க இல்லையா, ஞானம் பெற்றவா, அவெல்லாம் எப்படி அவ கன்க்ளூட் பண்ணியாச்சு, அவங்க முடிவு பண்ணியாச்சு. என்னது முடிவு பண்ணிருக்காங்க, that of the non-existent material body எப்படி வரும் போகும் அந்த மாதிரி. there is no endurance and of the eternal soul வந்து எப்பவுமே இருக்கிறது. there is no change. பாடி வந்து இறக்கும், அது வந்து நிலைச்சு நிற்கவும் செய்யாது, சோல் வந்து நிலைச்சு நிற்கும் அப்படின்னு பண்டிதா யார் வந்து படிச்சவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. This they have concluded by studying the nature of both. எல்லாமே அவங்க வந்து பார்த்து அனுபவிச்சு இதெல்லாம் எழுதியிருக்காங்க. சோ அத அவங்க எழுதியிருக்காங்கன்னா நேச்சுரலி நம்ம வந்து அதை ஃபாலோ தான் பண்ணோம் இல்லையா, ஆல்ரெடி அனுபவிச்சு எழுதியிருக்காங்க சேம்ஸ் எல்லாம். ஓகே, 2.17 படிங்க மாதாஜி. யார் படிக்கிறதுங்க மாதாஜி? நான் படிக்கிறீங்களா? ராஜலட்சுமி பிரபுஜி படிக்க போறீங்களா? பிரபுஜியோட வர்த்தவனே வரலையே. பிரபுஜி கம்ஃபர்டபிளா படிக்கிறதுக்கு? இல்லாட்டா வேற எல்லாம் படிக்கிறீங்களா பிரபுஜி? மியூட்ல படிங்க. நான் படிக்கிறேன் ஜி. படிங்க. 2.17 அவினாஷி தூத்தத் வித்யேனே சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யாஸ்யாஸ்ய நக சித்கர்த்தும் அர்ஹதி. வெரி நைஸ். அண்ணா படிச்சிட்டார். அவர் மீனிங் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படி. உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. வெரி குட். சோ நம்ம பாடிக்குள்ள என்னது, that which
pervades the entire body, you should know to be indestructible. நம்ம பாடிக்குள்ள என்ன இருக்கு? ஆத்மா தான் இருக்கு. அது indestructible. பாடி தான் destroyable. பாடி தான் அழிஞ்சு போகும். பாடிக்குள்ள இருக்கிறது வந்து அழியாது. No one is able to destroy that imperishable soul. Imperishable னா அந்த மாதிரி அழிவற்ற சோல், ஆத்மா வந்து யாருமே வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அது டிஸ்ட்ராய் என்ன சொல்லுவாங்க, அது வந்து அழிக்க முடியாது. அதை பத்தி இப்ப நிறைய ஸ்லோகம் இருக்கும், நம்ம பார்க்கலாம். ஓகே, 5 types of வாயு கொடுத்திருக்கு. நம்ம வந்து பிராணவாயு, our life force prana divides itself into 5 vayus, each governing different functions and aspects of being. நம்ம வந்து இப்போ மூச்சு இழுக்கிறோம் இல்லையா, அது வந்து அது ஒரு வாயு. அதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்கு. பிராணவாயு, அபான வாயு, சமான வாயு, உதான வாயு, வியான வாயு. சோ இந்த மாதிரி 5 டிஃப்ரெண்ட் வாயு இருக்கு. பிராணவாயு எங்க இருக்கு? செஸ்ட். நம்ம மூச்சு இழுக்கிறோம், எங்க செஸ்ட் தானே போகுது இல்லையா, அண்ட் ஹெட்லையும் போடலாம், செஸ்ட் அண்ட் ஹெட். அபான வாயு பெல்விஸ், கீழே இடுப்புக்கு கீழே அங்க போறலாம். சமான வாயு நேவல், தொப்புள் பகுதி. உதான வாயு, உதான வாயு எங்க வருது? த்ரோட், கண்ட் இங்க வருது. அண்ட் வியானா ஹோல் பாடியில வந்து பரவுறது. இந்த மாதிரி நமக்கு இதை பத்தி எல்லாம் தெரியுமா? இல்ல சயின்ஸ் தான் கண்டுபிடிச்சாங்க. சயின்ஸுக்கு ஏர் இஸ் ஏர் தான், பிரீத் பண்ண ஏர் கம்ஸ் இன், ஏர் கோஸ் அவுட். அதுக்கு வேணா பேர் கொடுத்துருப்பா, ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு. பட் இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சயின்ஸ் வந்து இன்னும் அட்வான்ஸ் ஆகல. சோ அதுல பிராணவாயு என்ன பண்றது? கவர்ன்ஸ் இன்டேக், இன்ஸ்பிரேஷன், ப்ரொபல்ஷன், ஃபார்வர்ட் மொமெண்டம். அது இருந்தாதான் நம்மளால உஷரோட இப்படி எடுத்து திரும்பி விடுறதுனாலதான் நம்ம வந்து கையை ஆட்ட முடியாது, கால் ஆட்ட முடியாது. ஒன்லி இழுத்துண்டு அப்படியே இருந்தோம்னாக்கா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இது அது வந்து எல்லாமே நம்ம செய்கை என்னெல்லாம் நம்ம ஆக்ஷன் பண்றோமோ அதுக்கு வந்து பிராணவாயு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் அபான வாயு, பெல்விஸ், நம்ம இடுப்பு கீழே இருக்கிற அந்த இடத்துல வந்து அபான வாயு. அது என்ன பண்றது? எலிமினேஷன், டவுன்வர்ட் அண்ட் அவுட்வர்ட் மூவ்மெண்ட். நம்ம இது வேஸ்ட் மெட்டீரியல் தான். நம்ம வந்து டாய்லெட் நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னாக்கா அது வெளியில போறதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா, நல்லதெல்லாம் அடுத்து சத்துள்ள இதெல்லாம் நம்ம பாடியில போயிட்டு இதெல்லாம் இப்ப நம்ம கரும்புச்சாறு இதில் பாக்குறோம், கரும்பெல்லாம் போட்டு நிறைய வாட்டி போட்டு ரசம் அதோட ரசம் எல்லாம் எடுத்தப்பறம் என்ன இருக்கும்? அந்த சட்டை இருக்கும், அதை வந்து தூக்கி தானே எறியறான். அதுல நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதுல உள்ள எல்லா சத்தும் நம்ம உடம்புல எல்லாம் போய் பாக்கி உள்ளது எங்க போகும்? நமக்கு இது கீழே போகும். அதுக்கு வந்து எந்த வாயு ஹெல்ப் பண்றது? அப்பான வாயு ஹெல்ப் பண்றது. அது வந்து பெல்விஸ், நம்ம இடுப்புக்கு கீழே உள்ள பகுதியில அது நிறைஞ்சிருக்கு. அப்புறம் சமான வாயு, தட் இஸ் நேவல், தொப்புள் பகுதியில. அது என்ன பண்றது வேலை? கவர்ன்ஸ் அசிமிலேஷன், எல்லாத்தையும் வந்து சேர்க்கிறது. டிசர்ன்மெண்ட், இன்னர் அப்சார்ப்ஷன் அண்ட் கன்சாலிடேஷன், அது எல்லாத்தையும் சேர்த்து எது அவசியம் இருக்கு, எது எங்க யூஸ் ஆகும் அப்படி இப்படி பார்த்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதாம். புரியறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த வாயுங்கிறீங்க, இது எப்படி அது பண்ணும் அப்படின்னாக்கா, that is what is given, maybe it is doing. அதனால தானே இப்ப நல்லா சாப்பிட்டு கொழுன்னு இருக்கணும், நல்லா சாப்பிடறோம் அந்த மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா. குழந்தைகளுக்கு எல்லாம் நல்லா பார்த்து 4 வேளை சாப்பாடு கொடுத்தா அந்த குழந்தைக்கு ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. எப்படி ஆறுது? இந்த வாயு ஒர்க் பண்றது இல்லையா. சோ இந்த நேவல் பகுதியில என்ன வாயு? சமான வாயு. அது இந்த வேலை தான் பண்றது. அதனாலதான் கேரட் சாப்பிடணும் குழந்தைகளுக்கு, அதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, கண்ணுக்கு நல்லது, கீரை வகைகள் சாப்பிடு அப்படின்னு. அப்புறம் உதான வாயு, உதான வாயு த்ரோட், கண்ட இந்த இது இந்த பகுதி, அதான் த்ரோட்டுக்கு என்ன சொல்லணும் மறந்து போயிடுச்சு, தொண்டை. சிலப்போ அந்த ஒரு வேர்டு மறந்து போயிடுறது. கண்ட்டுன்னு வந்து மராட்டி ஹிந்தில எல்லாம் கண்டு சொல்லுவோம். ஓகே, அது என்ன பண்றது? கவர்ன்ஸ் growth, ஸ்பீச். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு ஒரு இது இருக்கு, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். growth, ஸ்பீச். நமக்கு இவ்வளவு சத்தம் போட்டு நம்ம பேசுறோம்னா அது கண்ட்ரோல் பண்றது, அந்த வாயு கண்ட்ரோல் பண்றதுனாலதான் we can talk. எக்ஸ்பிரஷன், நம்ம வந்து அந்த சத்தம் போட்டு பேசுறதும் மெதுவா பேசுறோம், எப்பெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண எப்படி எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணோம் அதெல்லாம் அது கண்ட்ரோல் பண்றது. அசென்ஷன், அப்வர்ட் மூவ்மெண்ட், இது வந்து மேல உள்ள பகுதியை வந்து கண்காணிச்சு வந்து அது மாதிரி கண்ட்ரோல் பண்றது. அப்புறம் வியான லாஸ்ட், அது என்ன பண்றது? ஹோல் பாடியில வந்து பரவி இருக்கு. அது என்னது? கவர்ன் சர்க்குலேஷன் ஆஃப் ஆல் லெவல்ஸ், எல்லா உறுப்புகளையும் அது வந்து கவர்ன் பண்றதுன்னா என்னது? அது வந்து பாதுகாக்கிறது. எக்ஸ்பான்சிவ்னஸ் அண்ட் பர்வேசிவ்னஸ், எல்லா இடத்துலயும் இருக்கு. வியான வாயு எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அண்ட் இட் இஸ் ஒர்க்கிங் இன் ஆல் த இது, எல்லா உறுப்புகள்லயும் அது ஒர்க் பண்றது. ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். நான் இங்க கொஞ்சம் ஐ டோன்ட் திங்க் எக்ஸாம்ல வரும் அப்படின்னு, பட் பாருங்க உங்க புக்லயே கொடுத்துருக்கோம். நான் ஐ திங்க் இந்த இதுல கொடுத்துருக்கோம், நம்ம பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்ல உண்மை உருவல்ல கொடுத்துருக்கோம். அதுல என்ன இப்ப எடுத்துருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? 2.18 படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அந்தவந்த இமே தேஹா நித்யஸ்யோக்த ஷரீரிணஹ அநாச்சினோ
அப்ரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரதா. வெரி நைஸ், நல்லா படிச்சீங்க. அழிவற்ற மாதாஜி தான் சொன்னீங்க மாதாஜி. நல்லா படிச்சேன், நல்லா படிச்சேன். மாதாஜி மீனிங் படிச்சு முடிச்சுட்டோம். அழிவற்ற அழிக்க முடியாத நித்தியமான உயிர் வாழியின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. எனவே பரத குல தோன்றலே போரிடுவாயாக. போரிடு. அவர் ஃபைனல் என்ன சொல்றாரு? என்னதுக்கும் பயப்படாதே, போரிடு. அப்படிதான் ஒரு ஒன்னா சொல்லி சொல்லி போரிடு, உட்காராதே. உத்திஷ்டா கௌந்தேயா, உத்திஷ்டன ஏந்திர கௌந்தேயா, அர்ஜுனனே ஏந்திரன. ஸோ இந்த மெட்டீரியல் பாடி, நம்ம பாடி எப்படி இருக்கு? முதல்ல இந்த மாதிரி சின்ன பாப்பாவா இருக்கு, அதுக்குள்ள சோல் இருக்கு. அந்த சோலோட அளவு எவ்வளவு இருக்கும்? 18 days கோர்ஸ் படிச்சீங்களா? நம்மளோட தலைமுடியோட நுனி பகுதி இருக்கு இல்லையா, அந்த நுனியில 10,000 பங்கா நம்ம கட் பண்ணோம்னா அதுல ஒரு பங்கு எவ்வளவு சின்னதோ அவ்வளவு சின்னதுதான் சோல். ஆனா அது அவ்வளவு ஆட்டி படிக்கிறது. அது அழிவு இல்லாதது. அந்த மாதிரி எல்லா உடல்லயும் இருக்கும். சின்ன பாப்பாவா இருக்கிற இடத்துல உடல்ல அந்த மாதிரி சின்னதா இருக்குன்னா இப்ப வயசாக பெருசாகுமா? இல்ல, அதே அளவுதான். பெருசாக அதேதான் இருக்கும். இது பாடி தான் தளர்ந்து போய் பாடி நம்ம முடியாம ஆகி இறக்கும் பாடி. ஆனா அந்த சோல் என்ன அப்படியேதான் இருக்கும். சோல் தாவி வெளியில போய் திரும்பி ஒரு கர்ப்பத்துல போய் திரும்பி ஒரு குழந்தை ரூபத்துல வரும். மனுஷ ரூபம் கிடைச்சா. இதை இப்ப மனுஷரோட தான் கொடுத்துருக்கா. அதனால இலட செடி கொடி என்ன வேணா வரும். அந்த மாதிரி நம்ம கர்மாவை பொறுத்தது. ஓகே. So the material body of this indestructible, immeasurable and eternal living entity is sure to come to an end. இது இந்த நம்ம பாடி டெஃபினட்டா ஒரு எண்டுக்கு வரதான் போகுது. ஏன்னா நம்ம ஜனிச்சிருக்கோம். அப்போ மரணம் நிச்சயம். ஆனா அப்போ பாடி எப்படி இறக்கதான் போறது. அதனால நீ அந்த பாடி இறந்து போயிடுமே, அவனை கொன்னுடுவேனே இதெல்லாம் நீ வருத்தப்படாது, எழுந்துரு, சண்டை போடு அப்படின்னு சொல்றேன். Yes, 2.19 படிங்க வந்துச்சு. येनं वेति अन्तारं यच्चैनं मन्यते अतम् उपौतौ न विजानीतो नायम् अन्ति न अन्यते. ஜீவாத்மாவை கொள்பவனாக நினைப்பவன். மீனிங் படிக்கிறேன் மாதாஜி. ஜீவாத்மாவை கொள்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. So neither he who thinks the living entity the slayer, யாரையோ நான் கொலை பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கிறதும், and who thinks nor he who thinks it's slain in the knowledge for the self, slays not. உடலை கொன்னதுனால நீ கொலையாளி இல்லை அப்படின்னாக்க எல்லாரும் இப்ப கொலை பண்றாங்க, அவங்க எல்லாம் ஜெயிலே போட வேண்டாம் அந்த மாதிரி எல்லாம் ஆர்கியூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொல்றதுக்கு இல்ல. இந்த மாதிரி க்ஷத்ரிய குலத்துல இருந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நீ ஒரு பேட்டில் ஃபீல்ட்ல நின்று பண்ணணும் அப்படின்னா யூ ஹேவ் டு டூ. இப்ப நம்ம இதுலயே போர் புரியறதுக்கு நம்ம கண்ட்ரியில நிக்கிறாங்க, பார்டர்ல நிக்கிறாங்க. அவங்க எனிமின்னு நல்லா பேசுவாங்க, என்ன பண்ணுவா இதா இருப்பாங்க. ஆனா போர்னு என்ன பண்ணுவா, அவன் கண்ட்ரியை தான் காப்பாற்றுவான். அவன் இவனை அடிக்க பார்ப்பான், இவன் அவனை அடிக்க பார்ப்பான். ஐயோ நான் அவனுக்கு பெரிய ஃப்ரெண்ட் ஆச்சே, அவன் எப்பவும் நல்லா பேசுனேன், இப்ப போர் கொடுத்து நான் அவனை அடிக்க மாட்டேன்னு அவன் ஒன்னு அடிச்சுன்னு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சா இதாயிடும். கேப்சர் அவர் கண்ட்ரி. So நமக்குன்னு ஒரு விதிமுறை கொடுத்திருக்கு, நமக்குன்னு ஒரு டியூட்டி கொடுத்திருக்கு. So when it comes to duty, நம்ம அது கொலைன்னு ஆகாது. you are doing your duty. அவனை அடிக்கிறது உன்னோட டியூட்டி. அப்ப அந்த மனுஷ உடலை போயிடுத்தே, உடலை நீ கில் பண்றதுனால நீ கொலை பண்ணிருக்கேன்னு அந்த மாதிரி எண்ணாதே அப்படின்னு சொல்றது. கல்பனா மாதாஜி, கல்பனா மாதாஜி மீனிங் சொன்னீங்க. மீனிங் படிக்கிறீங்களா? அப்ப இதுவும் படிங்கோளேன், ஸ்லோகம் படிங்கோளேன். இல்ல இன்னும் ஒரு 2 வாரம் போட்டு அதுக்கப்புறம் நான் பின்னாடி படிச்சிட்டே வரேன், ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். அப்போ மீனிங் நான் ஸ்லோகம் படிக்கிறேன், நீங்க மீனிங் படிங்க. நான் மீனிங் படிக்கிறேன். न जायते म्रियते वा कदाचिन् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्यः शाश्वतो अयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे. पढ़ी மீனிங் படி. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ஸ். இந்த செகண்ட் சாப்டர்ல நிறைய இம்பார்ட்டன்ட் வேர்ஸ் this is one of the verse. He has not come into being. யாரு ஹீங்கிறது? யாரு? சோல். சோல் பிறந்ததும் இல்ல, இறக்கவும் போறது இல்ல. He has not come into being. அது பிறக்கல. does not come into being. வந்திருக்குன்னு நினைக்கவே வேண்டாம். வரவும் போறது இல்ல, வந்திருக்குன்னு நினைக்க வேண்டாம். and will not come into being. இனிமே வரும் அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலி வரவே போறது இல்லைன்னா இனிமே ஃபியூச்சர்ல வருமா? வராது. பாஸ்ட்லயும் வரல, பிரசன்ட்லயும் இல்ல,
இதுல வரப்போறது இல்லை அண்ட் ஃபியூச்சர்லயும் வரப்போறது இல்லை. ஸோ ஃபார் த சோல் தெர் இஸ் நெய்தர் பர்த், பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது அட் எனி டைம், அதுக்கு அழிவே கிடையாது. ஹி இஸ் அன்பார்ன், பிறக்கவே இல்லை, அது ஆல்வேஸ் பெர்மனண்டா இருக்கு. இப்போ காத்து, நம்ம காத்து நம்ம ஃபீல் பண்ணா ஃபேன் ஆன் பண்ணலாம், ஏசி வேணா ஆன் பண்ணலாம், ஃபீல் பண்றதுக்கு தான். ஆனா காத்து இல்லாத இடம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல, காத்து இஸ் ஆல்வேஸ் தேர். அந்த மாதிரி ஹி இஸ் அன்பார்ன், ஒரு ஆத்மா வந்து அன்பார்ன், இட் இஸ் ஆல்வேஸ் தேர், இட்டர்னல், எவர் எக்ஸிஸ்டிங் அண்ட் பிரிமிவல். ரொம்ப பழைய இது ஆத்மா வந்து ரொம்ப பழைய இது, ரொம்ப அந்த காலம்னா என்னது, ரொம்ப வருஷமா இருக்குது. இட்டர்னல், ஆல்வேஸ் இட் இஸ் தேர், எவர் எக்ஸிஸ்டிங். ஹி இஸ் நாட் ஸ்லேன், கொல்லவே முடியாது. when the body is slain, பாடி இறந்து கீழே விழுந்தாலும் இந்த ஆத்மா உசுரோதான் இருக்கும். உசுரோன்னா என்னது, அந்த ஆத்மா இருந்தும் இருக்கும், அது வேற ஒரு பாடிக்குள்ள நுழைஞ்சிடும். அந்த மாதிரி இந்த ஸ்லோகால சொல்லி. அடுத்தது எடுங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஜெயலட்சுமி. படிங்க. வேதாவிநாசினம் நித்யம் யயேன மஜமவ்யயம் கதம் ச புருஷः பார்த்த கம் காதயதி ஹந்திகம். பார்த்தனே, நான் படிக்கிறேன் மேம். படிங்க மாதாஜி. பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றம் இல்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்வதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? Can a person who knows that the soul is indestructible, யாருக்கு இது தெரியுமோ, இந்த உண்மை தெரியுமோ, கிசோ அந்த இது உள்ள இருக்கிற அந்த ஆத்மா வந்து அழிவே கிடையாது, அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கிறவனுக்கு அது வந்து எப்பவுமே நித்தியம், அது பிறக்கவில்லை, அது இம்யூட்டபிள், கில் அண்ட் இம்யூட்டபிள், கில் எனிவன் அண்ட் காஸ் எனிவன் டு கில். அவன் அந்த மாதிரி நினைவு இருந்ததுனாக்கா அவன் என்னைக்காவது நினைக்க முடியுமா, நான் அவனை கொன்னுட்டேனே, அவனை நான் கொல்ல போறேன்னு நினைப்பனா? நினைக்க மாட்டான். அப்போ நீ வந்து அவளெல்லாம் கொன்னுடுவாய், அந்த எண்ணமே உனக்கு வேண்டாம். யாரையும் கொல்ல போறது இல்லை, அந்த வந்து ஆத்மா எப்பவுமே அது இருக்கும். அந்த மாதிரி சொல்லி கிருஷ்ணர் அவருக்கு வந்து போதனை கொடுக்கிறார். 2.22 படிங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு? மாதாஜி எக்ஸ்கியூஸ் மீ மாதாஜி, சொல்லுங்க. இதுல இந்த 2.21ல இந்த புது எடிஷன்ல கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஒரு வார்த்தை மாறினதுனால அர்த்தமே வேற மாதிரி வருது. பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவனொருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி அப்படின்னு இருக்கு மாதாஜி. அதுல வந்து அவன் கொல்வதோ அல்லது அப்படின்னு வச்சாங்க, அவன் கொல்வதோ கொலை செய்வது காரணமாவதுன்னு வச்சாங்க. கொல்வதோங்கிறதுக்கு கொல்லப்படுவதோ அந்த ஒரு பெரிய கொல்வதோ கொல்லப்படுவதோ நியூ வெர்ஷன்ல கொல்லப்படுவதோ என்ன இது டிஃபரன்ஸ் கேக்குறேன். மீனிங் அதேதானே இல்லையா? நம்ம கொல்லறதும் கொல்லப்படுவது, எது வந்து இறந்து போயிடுறதோ அது கொல்லப்படுவது, நம்ம கொல்வது, இட் இஸ் ஒன் அண்ட் தி சேம். இப்போ நாம வந்து யாரையாவது கொல்றதும் நாம we are being killed அதுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் மாதாஜி. ஓகே, அந்த கொஞ்சம் பெரிய லெவல்லயே இது அர்த்தமே வேற மாதிரி இருக்கு. இல்ல அந்த மாதிரி இருந்தாலும் சோ வாட் எக்ஸாக்ட்லி இதோட மீனிங் என்னன்னாக்கா, இந்த ஞானம் இருக்கிறவா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க இறந்தே போறது இல்ல, தேர் ஆல்வேஸ் தேர். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மேட்டர் கிரஸ்ட் ஆஃப் த மேட்டர் என்னன்னாக்கா, இந்த மாதிரி யாரோ கொலை பண்ணிட்டோம், அவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த பாடி தான் இறந்து போறது, உசுறு எப்பவுமே இருக்கு. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அது நம்ம இறக்குறதா இருந்தாலும் சரி, நம்ம யாரையோ கொலை பண்ணாலும். 2.22 படிங்க மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி ஏன் குவைட்டா இருக்கீங்க? இல்ல அவங்க எல்லாம் படிக்கிறாங்க, படிக்கட்டும் மாதாஜி. நீங்களும் படிங்க, எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். நானும் படிக்கிறேன் நடுவுல. அப்புறம் நான் பகவத்கீதா மறந்து போயிடுவேன், அப்புறம் என்னோட கிளாஸை கேட்க ஆரம்பிப்பா, நீங்க எங்க படிக்கிறதே இல்ல அப்படின்னாங்க. வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அன்யானி சம்யாதி நவானி தேஹி. கொஞ்சம் பெருசா இருக்கும், லாங் மீட்டர் சொல்லுவாங்க. ஓகே, அதோட மீனிங் பாத்தீங்க. மீனிங் கல்பனா மாதாஜி படிக்கிறா. பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கின்றது. இந்த பிக்சர்லயே நம்ம பார்க்கலாம், சின்ன குழந்தை வந்து இப்படி பெருசாய் வளர்ந்து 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 வயசாயிட்டு
திரும்பி வேற ஒரு குழந்தை ரூபத்துல வந்து இப்படி திரும்பி ஒரு அப்ப இது என்னது எப்படி இருக்குன்னா இந்த சோல் இருந்துட்டே இருக்கு. ஒன்லி இந்த துணி மாத்திக்கிறா போல நம்ம உடை நம்ம வந்து காலையில இருந்து குளிச்சு விட்டு வேற ஒரு துணி போட்டுக்கிறா போல அது வந்து இந்த சோல் இஸ் டேக்கிங் அனதர் clothes to put on, new garments. அந்த மாதிரி ஆடை வந்து போட்டுக்கிறவங்க பழைய ஆடையை களைஞ்சு புது ஆடை தரிக்கிறது அந்த மாதிரி. அதுதான் இதுல கொடுத்துருக்கு. வாசான்சி ஜீவனி யதாவிகா. நெக்ஸ்ட் 2.23 அதான் சோல்னு வந்துட்டே இருக்கு கொஞ்சம். அவர் அவ்வளவு போதனை கொடுக்குறாரு. நைனம் படிங்கோ. யாரு நெக்ஸ்ட் மாதாஜி? சாவித்ரி மாதாஜியா? படிங்க. நீங்க யாராவது ரவுண்ட்ல இப்படி வந்துட்டே இருக்கட்டும். will not waste time on that. நைனம் சிந்தந்தி சஹஸ்ராணி நைனம் தஹதி பாவகம் ந சைனம் லேதயந்த்யாபோ ந சோசயதி மாருதகம். மியூட்ல படிங்க. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாதுமாகும். So soul can never be cut into pieces. Pieces நல்ல வெப்பனை வச்சு நல்லா கட் பண்ண முடியுமா? முடியாது. ஃபயர்ல எரிக்க முடியுமா? எரிக்க முடியாது. தண்ணியில வந்து நனைக்க முடியுமா? முடியாது. இல்ல காத்துலதான் விதராயி காத்துல அப்படியே பறந்து இல்ல, அதுவும் அப்படியே இல்லை, ரொம்ப சின்னது அந்த மாதிரி. சோ இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய ஸ்லோகா இம்பார்ட்டன்ட். சோ சோல் எப்படி இருக்குன்னு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றேன். நெக்ஸ்ட் 2.24 யார் எடுக்கிறேன்? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நாளைக்கு என்ன பண்ண போறேன்னாக்கா நான் வந்து ஆர்டர் கொடுத்து விடுறேன். நானே கூப்பிடுற போல ஆல்பபெட்டிக்கலா வச்சு நானே கூப்பிடுறேன். இப்ப எனக்கு தெரிய மாட்டேங்குது யாரோட ஆர்டர்னு புரிய மாட்டேங்குது. நான் ஜெயலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அசேஷ்யோ யமதாக்யோ யம் அக்லேத்யோ சோஷய ஏவச நித்ய சர்வகதஸ்தானு அச்சலோயம் சனாதனக. ஐயா நிறைய வருது. அயம் அசோஷியா அயம் அதோயம் அயம் எல்லாம் முன்னே இருக்கு. நான் யாரு? ஜீவாத்மா வெட்ட முடியாதவன், கரைக்க முடியாதவன், எரிக்கவோ உலர்த்தவோ முடியாதவன். அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். சோ எப்படி ஆத்மாவை வந்து இன்னும் திரும்பி அதேதான் கொஞ்சம் வேர்ட்ஸ் திரும்பி ரிப்பீட் ஆகும். திரும்பி என்னது அன்பிரேக்கபிள். அதை வந்து உடைக்க முடியாது, கரைக்க முடியாது. இன்சொல்யூபிள். தண்ணியில கரைக்க முடியுமா? முடியாது. நெய்தர் பர்ன்ட். அது வந்து எரிக்கவும் முடியாது, உலர்த்தவும் முடியாது. எவர் லாஸ்டிங், எப்பவுமே இருக்கப்பட்டது. பிரசன்ட் எவ்ரிவேர், எல்லா இடத்துலயும் இருக்கும். அன்சேஞ்சபிள். அது வந்து சேஞ்சே ஆகாது, நிச்சயமா அதே மாதிரி இருக்கும். இம்மோபிள். இம்மோபிள்னா என்னது? இப்ப காத்து மாதிரிதான். காத்து இங்கே அங்க போறதா? ஒரே இப்படி காத்து இருக்குன்னு நம்ம சொல்றோம். பட் காத்து இல்லாத இடமே இல்லையே. இட்ஸ் ஆல் பர்வேசிவ்னா அப்ப இங்கேருந்து அங்க போச்சுன்னு சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலயும் இருக்கும். இம்மோபிள், இட்டர்னலி த சேம், ஆல்வேஸ் இட் இஸ் இருந்துட்டே இருக்கும். அதனால அதுதான் இந்த ஸ்லோகத்துல கொடுத்துருக்கு. இட் இஸ் நித்யம். ஓகே, நெக்ஸ்ட் படிக்கணுமா? 2.25 படிங்க மாதாஜி. யார் நெக்ஸ்ட்? ஜி கல்பனா மாதாஜி படிச்சீங்களா? ரவுண்ட் வந்தா படிக்கவே மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. அவ்யக்தோயம் அசிஞ்யோயம் அவிகார்யோயம் உச்யதே தஸ்மாத் ஏவம் விதித்வைனம் நானுஷோஷிதும் ஹர்ஹசி. அயம் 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 வந்துட்டதா? ஓஹோ, ஆமா மாதாஜி. அந்த எம்னு படிக்கிறதுக்கு பதிலா அயம்னு படிக்கணும் இல்லையா? ஆமா, அயம் அயம் உச்சதே அப்படி படிக்கணும் இல்லையா? அவ்யக்தோ அயம் அசிந்த்யோ அயம் அவிகார்யோ அயம் அயம் உச்சதே. தஸ்மாத் ஏவம் விதித்வைனம் நானுஷோஷிதும் ஹர்ஹசி. ஹர்ஹசி. கல்பனா மாதாஜி படிக்கட்டுமா? ஆத்ம பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. சொல்றேன். அது கண்ணுக்கு தெரியாது, புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி இவ்வளவு சின்னது எப்படி இருக்கும்னு. இம்மியூட்டபிள், அது வந்து இது கிடையாது. என்னது? இட் இஸ் இன்விசிபிள், கண்ணுக்கு காணாது. அப்புறம் என்ன ஒரு ஒன் வேர்ட் வேர்ட் என்ன இருந்தது? அவிகாரியோ அச்சிந்தியோ. அச்சிந்தியோன்னா நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவிகாரியோ இன்விசிபிள் அண்ட் அயம் உச்சியதே தஸ்மாதேவம் விதித்வைனம். திரும்பி இன்னும் ஒரு வாட்டி கூட படிங்க அந்த மீனிங். இம்மியூட்டபிள்னா இங்கே அங்க போக முடியாது. அதான் ஐ திங்க். படிக்கட்டுமா மாதாஜி இன்னொரு வாட்டி? ஆத்மா பார்வைக்கு
பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கு அறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. இது ஒன் ஆஃப் த ரீசன். எகைன் சொல்றேன். அடுத்து சோ இதுல என்னெல்லாம் சோல் எப்படி இருக்கும் 24th verse and 25th verse என்னெல்லாம் கொடுத்திருக்குன்னு ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ் மாதிரி கொடுத்திருக்கான். சோ இட்டர்னல் சோல் எப்படி இருக்கும்? அன்பிரேக்கபிள், உடையாது, இன்சொல்யூபிள், கரையாது, நெய்தர் பர்ன் நாட் ட்ரைட், எரிக்கவும் முடியாது, உணர்த்தவும் முடியாது, எவர் லாஸ்டிங், ஆல்வேஸ், எப்பவும் உள்ளது, பிரசன்ட் எவ்ரிவேர், எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. சோல் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அன்சேஞ்சபிள், அதை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. இம்மூவபிள், மூவ் பண்ண எல்லா இடத்துல இருக்குன்னா எப்படி மூவ் பண்றது? எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. இட்டர்னலி த சேம், எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கும். இன்விசிபிள், கண்ணுக்கு புலப்படாது. இன்கன்சீவபிள், புரிஞ்சுக்கவும் முடியாது. இம்மியூட்டபிள், திரும்பி இம்மியூட்டபிள் என்ன படிச்சீங்க நீங்க? அது என்ன வேர்ட் படிச்சீங்க? மறந்து எனக்கு. சோ இது வந்து மாற்ற முடியாது, மாற்ற முடியாது, மாற்ற முடியாது, அந்த மாதிரி கொடுத்திருக்கோம். சோ அகைன் அது வந்து ஜஸ்ட் ஒரு சம்மரி மாதிரி கொடுத்திருக்கோம். சோ we go ahead 2.26. படிங்க மாதாஜி. யார் படிக்கிறா நெக்ஸ்ட்? மேடம் நான் ஒருத்தர் எடுத்துட்டே வரணும், அப்பதான் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இது பெரிய சாப்டர், 2 நாள் முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். படிங்க மாதாஜி. சாவித்ரி மாதாஜி யார் படிக்க போறா? நானே மாதாஜி. படிங்க. அசைனம் நித்ய ஜாதம் நித்யம் வாமன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாஹோ நைனம் சோசிதும் அர்ஹசி. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருக புயங்கள் உடையோனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. நீ அந்த மாதிரி புரிஞ்சினாலும் என்ன பலம், மைட்டி ஆர்ம் அந்த மாதிரி கொடுத்திருக்க. உனக்கு நல்ல பலம் உடையவன் தான் நீ. ஆனா நீ அந்த மாதிரி புரிஞ்சிருந்தாக்கா it is of no use. However you think that the soul for the symptoms of life will always be born and die forever, you still have no reason to lament. நீ இந்த மாதிரி வந்து நினைச்சாலும் வந்து ஒரு ரீசனே கிடையாது, வருத்தப்படுறதுக்கு ஒரு ரீசனே கிடையாது. அந்த மாதிரி அவர் புரிய வைக்க. அடுத்தது 2.27 படிங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யார் எடுக்க போறீங்க? அடுத்துருங்க. ஜெயலட்சுமி மாதாஜி. ஓகே, சுபத்ரா இல்ல, சுபத்ரா மாதாஜி, கல்பனா ஜி, கல்பனா மாதாஜி எடுங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன சத்தம் கேட்கறதா? கேக்குது மாதாஜி. அப்ப ராஜலட்சுமி மாதாஜி எடுங்க. இல்லைன்னு நினைக்கிறேன். ராஜலட்சுமி மாதாஜி. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுர் த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேதே நத்வம் சோஷிதும் அர்ஹசி. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம், மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. இறப்பவன் இருக்கவன்னா என்னது? இந்த பாடி தான். திரும்பி அவன் வந்து ஒருத்தன் பிறந்திருக்கான்னா அவன் இறப்பான். அவன் யாரு? நாட் த சோல். த பாடி இறக்கும், பாடி பிறக்கும். ஆனா அது சோல் இஸ் ஆல்வேஸ் இட்டர்னல். நீ அதனால வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. One who has taken his birth is sure to die, and after death one is sure to take birth again. Therefore in the discharge of your duty you should not lament. உன்னோட டியூட்டின்னு வரும்போது நீ வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Just carry on. அடுத்த 2.28 ஜெயலட்சுமி படிக்கிற மாதாஜி. படிங்க. நான் போய் கூப்பிட்டேன். எங்க போயிட்டா? சாப்பிட போயிட்டா? இல்லைங்க மாதாஜி, அது மியூட் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன், ஆட் பண்ணல. அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனான் ஏவ தத்ரகா பரிதேவனாக. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? All created beings are unmanifest in their beginning. First நம்ம இது உலகம் இருக்கும்போது அந்த எப்படி இருந்தோம்? நம்ம unmanifested formல தான் இருக்கும். manifestனா என்னது? இப்ப நமக்கு ஒரு உருவம் கொடுத்திருக்கா, அது manifested. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? முதல்ல எப்படி இருந்தோம்? unmanifested formல தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு கொட்டை இருக்கு. இந்த கொட்டையை எடுத்தோம்னாலே அதுக்குள்ள ட்ரீ இருக்கு, பட் அதோட பொட்டன்ஷியல் இருக்கு, அதுக்குள்ள இருக்கு அவ்வளவு சக்தி. ஆனா அது வந்து நம்ம கண்ணுக்கு புலப்படாது. அந்த மரம் அந்த கொட்டைக்குள்ள இருக்கு, நமக்கு புலப்படாது. சோ தி அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்ல அந்த கொட்டைக்குள்ள மரம் இருக்கு. அன்மேனிஃபெஸ்ட்னாக்கா கண்ணுக்கு புலப்படாத ஒரு இதுல இருக்கு. ஆனா அது நம்ம இதுல மண்ணுல போட்டு வளர்த்தி தண்ணி எல்லாம் ஊத்திட்டு இருக்கோம்னா
அந்த கொட்டையில இருந்து மரம் வளர்றதுக்கு அவ்வளவு பொட்டன்ஷியல் அதுல வந்து சக்தி இருக்கு. சோ அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல கண்ணுக்கு புலப்படாத நிலையில இருக்கு. சோ ஆல் கிரியேட்டட் பீயிங்ஸ் இப்ப என்னெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு காலத்துல எப்படி இருந்தது, அன்மேனிஃபெஸ்டடா தான் இருந்தது. இந்த பிகினிங் அப்புறம் மேனிஃபெஸ்ட் ஆயிடுது. ஒருத்தர் ஒரு ரூபம் எடுக்கணும், மனுஷ ரூபம், மிருகம் ரூபம், செடி கொடி மரம் எல்லாம் அப்படி. அப்புறம் திரும்பி வந்து அன்மேனிஃபெஸ்ட், திரும்பி வந்து அனிலேஷன், திரும்பி அந்த பிரளயம் எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும், திரும்பி வரும். இதே மேனிஃபெஸ்ட் அன்மேனிஃபெஸ்ட் இந்த மாதிரி நம்ம எல்லாருமே அந்த மாதிரி தான் இருக்கும். சோ வாட் நீட் இஸ் தேர் ஃபார் லேமெண்டேஷன். அதனால இப்ப என்ன அப்போ எடுத்துன்னு சொல்லிட்டு நீ இவ்வளவு வருத்தப்படுற, ஒன்னும் வருத்தப்படுறதுக்கு ஒரு ரீசன் கிடையாது. இது உங்களுக்கு புரிஞ்சுதா மேனிஃபெஸ்ட் அன்மேனிஃபெஸ்ட் சொன்னது? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது இல்லையா? புரியுது மாதாஜி. ஓகே, ஏதோ புரியலன்னு நடுவில் கேளுங்க. இப்போ டெக்ஸ்ட் 28ல என்ன கொடுத்திருக்கீங்க? பர்த் அண்ட் டெத் சைக்கிள். மாதாஜி நான் படிக்கவா? இது ஸ்லோகம் இல்லையா மாதாஜி, சும்மா எக்ஸ்பிளனேஷன் தான். அப்புறம் நீங்க படிங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்க இன்னைக்குதான் முதல் வாட்டியா வந்திருக்கீங்களா மஞ்சுளா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி, இன்னைக்கு தான் வந்தேன். நான் உங்களுக்கு பேரை எழுதிக்கணும். நீங்க போயிட்டு அந்த கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் போகாதீங்க, ஒரு 20-15 நிமிஷத்தை முடிச்சுடலாம் மாதாஜி. அவங்களும் ஃப்ரெண்டு. எல்லாரும் உங்களோட ஃப்ரெண்டா? வெரி குட். அப்படிதான் இருக்கணும். கல்பனா, சாவித்ரி, மஞ்சு, ஜெயலட்சுமி 4 பேருங்க. இன்னைக்குதான் வந்தேங்க. மாதாஜி இன்னைக்குதான் வந்தேன். ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல மாதாஜி. இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம பகவத்கீதா, இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கோம். 28வது ஸ்லோகத்துல என்ன கொடுத்திருக்கு? பர்த் அண்ட் டெத் சைக்கிள் கண்டினியூ. எப்படி வந்து பிறப்பு இறப்பு எப்படி இருக்குன்னு பிலாசபர்ஸ் நல்ல அறிவாளி, இந்த வேற உலக ஞானம் எல்லாம் தெரிஞ்சவா எப்படி, who believe in, who do not believe in existence of soul. ரொம்ப படிச்சுட்டாங்கன்னா என்னன்னாக்கா அவங்க வந்து அவ்வளவா பக்தி காட்ட மாட்டாங்க. பட் நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா டாக்டர்ஸா இருக்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, நான் பண்றேன் அப்புறம் நீங்க பகவானை வேண்டிக்குங்க, அதுதான் சொல்றேன். அவ சொல்லலையே நான் பண்ணிடுறேன், டோன்ட் வரி, எல்லாம் எங்க கையில இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறா. இவன் படிச்சவாழ்லயே இவன் டாக்டர்ஸ் அவ கூட ஏறிக்குன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல போச்சுனாக்கா ஏறினா என்ன ஒரு பிள்ளை யாரோ ஏதோ ஒரு செல்ல வச்சிருப்பா, அதை இப்படி தொழில்ட்டு தான் போறான். ஏன்னா அவளுக்கு தெரியும் நம்ம படிச்சதுக்கும் நம்ம என்னவோ படிச்சதுக்கு நம்ம வேலை பண்றோம், அதை விட ஒரு படி மேல ஏதோ ஒரு சக்தி இருக்கு நம்மளை கொண்டு செல்றதுக்கு அப்படின்னு அவளுக்கு தெரியும். இருந்தாலும் சில பிலாசபர்ஸ் சில சயின்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க, அதுல எல்லாம் they don't believe. அவ என்னது who do not believe in existence of soul. soul இருக்குன்னு பிலீவ் பண்றது இல்லை. They are called atheists. அவங்க வந்து அதுக்கு என்ன தமிழ்ல என்ன சொல்லுவா? atheist நம்பிக்கை இல்லாத நாஸ்திகர். ரெண்டு இதா பிரிச்சிருக்கா பிலாசபர்ல. ஒருத்தர் வந்து இது சோல் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறவா ஆஸ்திகர், அண்ட் நாஸ்திகர். யாருக்கு வந்து சோல் இல்லை அப்படின்னு சொல்றாலும் அவள நாஸ்திகர். ஓகே, வந்து அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல எப்படி இருக்கும் நம்மளோட ஒரு கொட்டை ஒரு புளியங்கொட்டையோ ஒரு மாங்காய் கொட்டையோ இருந்தாக்கா சொல்ல முடியுமா இது வந்து ஒரு 5 வருஷத்துல ட்ரீ ஆகும்னு சொல்ல முடியுமா? அவ்வளவு எல்லாம் கண்ணோட்டம் நமக்கு கிடையாது. கொட்டைனா கொட்டைன்னு தூக்கி எறிஞ்சிடும். ஆனா அது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருக்கு. சோ அது வந்து பிஃபோர் கிரியேஷன் எப்படி இருக்கும், எல்லாம் நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கும். பிஃபோர் கிரியேஷன், கிரியேஷன் ஃபுல் உலகம் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வரதுக்கு முன்னாடி we were all in that unmanifested form. அப்புறம் கிரியேஷன் வந்தது, நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் ஸ்டேஜ்ல வந்தோம். அப்புறம் என்ன ஆகும், ஒரு பிரளயம்லாம் வந்து இந்த இந்த 4th சாப்டர்ல வரும். அந்த இவ்வளவு வருஷம் அப்புறம் பிரம்மாவோட ஒரு இரவு ஒரு பகல், அதுக்கப்புறம் அவரோட 100 இயர்ஸ் ஆயுஸ், அவருக்கு ஆயுஷ் வந்து பிரம்மாவோட லைஃப் வந்து 100 இயர்ஸ். அவரோட 100 இயர்ஸ் முடிஞ்சாச்சுன்னா பிரளயம் வந்து எல்லாம் வரும். அது நிறைய லேக்ஸ் ஆஃப் இயர்ஸ், நம்மளோட கணக்கு படிக்க நிறைய லேக்ஸ் ஆஃப் இயர்ஸ் போகும். அதே போல என்ன சொல்றேன்னா கிரியேஷன் ஆன அப்புறம் அது வந்து ஒரு மேனிஃபெஸ்ட், நமக்கு எல்லாம் ஒரு ரூபம் கிடைச்சு இந்த மாதிரி இருக்கு. திரும்பி ஒரு அழிவு வரும்போது என்ன ஆயிடும், திரும்பி பேக் டு அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல போயிடும். அப்ப நம்ம மேனிஃபெஸ்ட் எப்படி ஆகும், ஒரு அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல இருந்து மேனிஃபெஸ்ட் ஒரு ரூபம் எப்படி கிடைக்கிறது, ஈத்தர்னா என்னது, ஸ்பேஸ். ஒரு காற்று இல்ல, ஆக்சுவலி ஒரு ஸ்பேஸ்னா என்ன சொல்லுவோம் இல்லையா, வெரி என்ன சொல்லுவாங்க ஸ்பேஸ்க்கு தமிழ் என்ன சொல்லுவோம், ஸ்பேஸ் வந்து இடைவெளி தான், விண்வெளி. அது அப்புறம் ஏர் காற்று, ஃபயர் நெருப்பு, வாட்டர் தண்ணி, அர்த் மண்ணு, இது எல்லாம் சேர்த்துதான் இந்த பாடியும் இருக்கு. அதுதான் மெட்டீரியல் பாடி சொல்றோம். இது வந்து மெனி வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ். இது வந்து எல்லாருக்குமே இருக்கே, இப்போ மனுஷ ரூபத்துக்கு மாத்திரம் இல்ல, நிறைய மிருகங்கள் இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி 5 பஞ்ச தத்துவால தான் ஆயிருக்கு. அப்படி பண்ணிதான் ஒரு மேனிஃபெஸ்டோ ஸ்டேஜுக்கு கொண்டு வராங்க, கொண்டு வந்திருக்கோம். பகவான் பண்றதுதான்.
அதுக்கப்புறம் இதுல இருந்து திரும்பி இறந்து திரும்பி நம்ம அன்மேனிஃபெஸ்ட், இது பிரளயம் வருது, இது வந்து பிரளயத்தோட. So Lord Krishna's argument is, what is there to lament? நம்ம எல்லாம் வந்திருக்கோம், திரும்பி போறோம், திரும்பி போறோம்னா எங்க இருப்போம்? திரும்பி அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல தானே போவோம். அப்படி போனாலும் திரும்பி நம்ம மேனிஃபெஸ்ட் ஆகி திரும்பி வரதான் போறோம். அந்த மாதிரி சொல்லி புரிய வைக்கிறேன். 40 ஸ்லைடு வரைக்கும் பண்ணலாம். அப்புறம் 2.29ல என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். Soul is amazing. Look, see, describe here. எல்லாம் நம்ம வந்து சோலை பத்தி புரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம், நல்லா அதை பத்தி டிஸ்கிரைப் பண்ணலாம், கேட்கலாம் அப்படின்னு. லுக் பார்த்தா என்ன தெரியும்? Some look on the soul as amazing. ஆஹா, இவ்வளவு நல்ல ஆனந்தமா ஒரு சோலுக்கு இவ்வளவு எல்லாம் பவர் இருக்கா அப்படிங்கிறது நம்ம நினைக்கலாம். அது வந்து பார்த்து புரிஞ்சுக்கிறா போல. Looking is amazing. Some people who are amazing look on the soul. People are amazing. ஒரு நிமிஷம் இதுல என்ன கொடுத்துருக்கு நானே படிக்கிறேன். Some look on the soul which is amazing. Soul is amazing. Okay. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சோலை அந்த மாதிரி எண்ணி நம்ம பாக்குறதே அமேசிங்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு எண்ணுவாங்க. சில பேர் இந்த மாதிரி மனுஷா அந்த சோல் வந்து மனுஷோட அந்த கூட்டுல என்ன சொல்லுவாரு, என்கேஜ் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. நமக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டம் இல்லையா? நம்ம வந்து மனுஷால தான் பாக்குறோம், சோல் சொல்லிட்டு நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். அப்போ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓ அப்படியா, நம்ம இவாக்குள்ள எல்லாம் சோல் இருக்கா, இவாலும் ஒரு பாடியால தான் கவர்டா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த சோல் இட் செல்ஃப் இஸ் அமேசிங். சோல் இருக்கிறதே ஒரு பெரிய அமேசிங்கா ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு. இது வந்து கண்ணால பாக்குறது. காதால கேட்கறது அதே போலதான். சம் ஹியர், காதால கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன் அப்படிங்கிறது நினைச்சுக்கிறாங்க. காதால கேட்கறதே அவங்களுக்கு வந்து ரொம்ப அமேசிங்னா ஆச்சரியமா இருக்கு. சம் பீப்புள் ஹூ ஆர் அமேசிங் ஹியர் அபவுட், யார் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போறாங்களோ அவங்க கேட்கறதும் அதை விட ஆச்சரியமா இருக்கு. இது என்ன ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. அது ஹவு ஃபார் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் தெரியாது, இன்னும் எக்ஸாம்ல எல்லாம் வராது. நம்ம புரிஞ்சுக்கிறா போல புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். ஓகே, சம் ஹியர் அபவுட் த சோல் விச் இஸ் அமேசிங். இது சோலை பத்தி நல்லா கேட்டுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி சோல் வந்து ரொம்ப அமேசிங், வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் அதை வந்து டிஸ்கிரைப், இப்ப நம்ம பார்த்தோமே கிருஷ்ணரே நிறைய அதை வந்து சோலை டிஸ்கிரைப் பண்றாங்க. சம் டிஸ்கிரைப் த சோல் as அமேசிங். எப்படி சொல்றா, அதுக்கு கட் பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாது, அப்படி பண்ண நல்ல கிருஷ்ணர் சொல்றா போல, பகவத்கீதா சொன்னா போல சொல்லி அது ரொம்ப அந்த மாதிரி ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க சில பேர். ஸோ அதை டிஸ்கிரைப் பண்றதே ரொம்ப அமேசிங். சம் பீப்புள் ஹூ ஆர் அமேசிங் டிஸ்கிரைப் ஆன் த சோல். யார் ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனிதன் அதை நல்லா அனுபவிச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அந்த மாதிரி மனுஷாலும் ரொம்ப அற்புதமானவர் அந்த மாதிரி. அண்ட் சம் பீப்புள் டிஸ்கிரைப் த சோல் which is amazing. சோல், அந்த சோலே பயங்கர அமேசிங்கா தான் இருக்கு, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு சோலை வந்து நல்ல ஆச்சரியப்படும்படியா புரிஞ்சுக்கிறாங்க. சோல் சேம் சைஸ் அமேசிங். சோல் இருக்கிறது என்னது ஒரே சைஸ்ல தான் இருக்கும். அது என்ன ஃபார்ம்ல இருக்கலாம், இது என்ன கொடுத்துருக்காங்க தெரியலையே, புழுன்னு நினைக்கிறேன், புழு பூச்சி, அதுலயும் அதே சோல் தான் இருக்கும். அடுத்த ஜென்மம் நமக்கு என்ன இருக்கு தெரியாது, இல்ல போன ஜென்மத்தை நம்ம புழுவா இருந்திருக்கலாம், அதுவும் நமக்கு தெரியாது. சோ அதுல இருக்கிற சோலும், ஒரு ஆணையில இருக்கிற சோலும், ஒரு ட்ரீ ஒரு மரத்துல இருக்கிற சோலும், இல்ல மனுஷால இருக்கிற சோலும் சேம். அந்த சோல் மாறினதே கிடையாது. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஹியூமன் லைஃப் எடுத்திருக்கோம். இந்த சோல் நம்ம இந்த உடம்ப வந்து இறந்து போய் நம்ம உடம்ப இறந்து போயிடுச்சுன்னா இந்த சோல் வந்து ஒரு மரமா ஆயிடும். நான் அந்த மாதிரி கர்மா பண்ணா அது மரமா போயிடும். இல்ல ஒரு புழு பூச்சியா போறதுக்கு சான்ஸ் இருக்கு, ஒரு ஆணையா போறது. சோல் வில் பி த சேம். அப்ப இந்த மாதிரி சோலுக்கு அவ்வளவு பவர் இருக்குங்கிறது ஆச்சரியப்படும்படியா இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. 40th, I think this is the last. 40 வரைக்கும் படிச்சு முடிச்சு விடலாம் நம்ம. ஓகே, இன்னும் ஒன்னுபடி படிச்சு. டெக்ஸ்ட் 30. ஓகே, டெக்ஸ்ட் 30 படிக்கணுமா? எடுங்க பார்க்கலாம். யார் மஞ்சளா மாத்தாஜி படிக்கிறீங்களா? ஆமா மாதாஜி. படிங்க. நீங்க உங்களுக்கு சான்ஸ் வரலையே, எனக்கு தெரியாது நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு. படிங்க. தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசித்தும் அர்ஹசி. இதுக்கெல்லாம் கவலைப்பட, எல்லாத்தையும் சோசித்தும் அருகசி வந்து இதெல்லாம் திங்க் பண்ணி நீ கவலைப்படாதே, இதெல்லாம் திங்க் பண்ணி நீ கவலைப்படாத அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஓ டிசெண்டன்ட் ஆஃப் பரதா, ஹீ ஹூ டு மீனிங் படிக்கலையே எங்க மாதாஜி? எங்க நீங்க படிக்கிறீங்க? மாதாஜி இருக்கேன், நீங்க கண்டினியூ பண்ணதுனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். பரத குலத்தென்று யார் படிக்கிறா? படிக்கட்டுமா பிரபுஜனா? படிக்கட்டுமா? எம் கல்பனா படிங்க. பரத குல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்
நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. ஓ descendant of Bharata, he who dwells in the body. என்னது ஹீனா யாரு? அந்த சோல் நம்ம பாடியில இருக்கு. can never be slain. அதை வந்து இறக்க வைக்க முடியாது. therefore நீ அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாடி தான் இறந்து போறது, உள்ள சோலை நீ வந்து இறக்க வைக்க முடியாது. சோ அந்த அனாலஜி கொடுத்திருக்கான மீனிங், அதோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கான். So unnecessary violence is not justified. அதுக்கு என்ன யார வேணா நம்ம கொலை பண்ணி நடக்க முடியுமா? நம்ம அதுக்கு முன்னாடி சொன்னேன், அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போ ஒரு ஜட்ஜ் இருக்காரு, ஒருத்தருக்கு வந்து என்னது தூக்கு தண்டனையும் கொடுக்குறாரு. அது கொலை தானே இல்லையா? ஒருத்தர் உசுரோடு இருக்கிற கொலை. ஆனா அது அவரோட தொழில், அவர் பண்ணணும்னா அது அவருக்கு ஒருத்தருக்கு தூக்கு தண்டனை இருக்குன்னா அவன் என்னெல்லாம் பண்ணிருக்கான், ஏது பண்ணிருக்கான், எதனால பண்ணா எல்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணிட்டு தான் ஃபைனல் வேர்டிக்ட் அவர் கொடுக்குறாரு, இவருக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படின்னு. இல்லையா? சோ அதனால இவர் வந்து அவரை வந்து இது என்னது என்ன சொல்லுவா, வயலன்ஸ், கொலை பண்ணினார் அந்த மாதிரி வராது. ஏன்னா அவர் அவரோட தொழில் பண்றார். as a lawyer he is doing his duty. அதே டாக்டர்ஸ் கத்தி இதெல்லாம் வச்சு பண்றா. ஆபரேஷன் டேபிள்ல எல்லாம் நம்ம ஒரு கத்தி இருக்கும், அதை எடுத்து தூக்கி எறிஞ்சு எல்லாம் நான் பண்றான், ஸ்டிச் பண்ணுவா, கத்தியால எல்லாம். சோ கத்தியை வச்சு யூஸ் பண்றாளே, அவ கில் பண்றான்னு அந்த ஆபரேஷன் டேபிள் இறக்குறவாள் இருப்பா. ஆனா அவ அந்த நோக்கத்துல அவ வந்து பண்ண மாட்டான், அவ வந்து உசுரை காப்பாத்துறதுக்கு தான் எல்லாம் பண்ணுவா. சோ டாக்டர்ஸ் கையில கத்தி இருக்கிறதும் ஒரு திருடன் கையில கத்தி இருக்கிறதும் வித்தியாசம் இல்லையா? சோ அது வந்து நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சர்ஜன் பெர்ஃபார்மிங் ஆபரேஷன், அவர் கையில கத்தி இருக்குன்னா அவர் ஒரு டியூட்டி பண்றார், அவர் படிச்ச டியூட்டி பண்றார். அதுல வந்து அவரோட நோக்கம் வேறையா இருக்கும். கையில கத்தி எடுத்தோம்ல, நம்மளதான் கிச்சன்ல கத்தி எடுத்து கட் பண்றோம் நம்ம, அதனால நம்ம வந்து கொலையாளி ஆயிட முடியுமா? இல்ல. சோ அது வந்து கொஞ்சம் ஒரு அனாலஜி கொடுத்துருக்கு. That's all. I think we will end here. ஏன்னா 40 வரைக்கும் வந்துடுது. 41ல இருந்து நம்ம நாளைக்கு பண்ணலாம். கேரக்டரிஸ்டிக் திரும்பி அதே தான் வரும், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சோல். அதே பண்ணா ரிவிஷன் மாதிரி ஆயிடும் நாளைக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இப்போ இந்த அட்டெண்டன்ஸ் எடுத்து விடுறேன். யார் வந்திருக்கா? துர்கா மாதாஜி இருக்கீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி நீங்க பேசலன்னா ஆப்சன்ட் போட்டுடுவேன். பழனிசாமி வந்திருக்கீங்களா? பழனிசாமி வரல. ஓகே. சாந்தினி மாதாஜி நாட் கம். சுபித்ரா மாதாஜி, சுபத்ரா மாதாஜி தான் வந்துட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? கோயில்ல இருக்கேன் இருக்காங்களே. சுபத்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுபத்ரா மாதாஜி பேசல, எப்படி மாத்தாஜி? சொல்லுங்க மாதாஜி. இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க சுபத்ரா மாதாஜி? நீங்க தான் பேசுங்க. ஏன் பேசவே இல்லையே? நீங்க பேசவே இல்லையே. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. இல்ல மாதாஜி, நான் வெளியே இருக்கேன். அப்படியா? பிரசன்ட் சொல்லுங்க. பிரசன்ட் சொல்லுங்க. வெளியே இருக்கு மாதாஜி. சரி சரி. போன கிளாஸ் வரல இல்லையா? நீங்க போன கிளாஸ் வரல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. போன கிளாஸ் ஆமா மாதாஜி. ஆமா, நான் இனிமே மிஸ் பண்ணாம கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. அதனால உங்களுக்கு வேண்டியதா சண்டே இது பண்ணி நான் வெள்ளிக்கிழமை நான் ஆக்கினேன், நீங்க எல்லாம் அட்டெண்ட் பண்ணனும் அப்படி. இல்ல, எந்த கிளாஸ்னாலும் ஓகே தான் மாதாஜி. எந்த கிளாஸ்னாலும் ஓகே தான். இன்னைக்கு கொஞ்சம் வெளியே இருக்கேன். நாளைக்கு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். நீங்க சொன்னீங்க. அப்புறம் இது யாரோட நம்பர்? இது யாரு? மஞ்சுளா மாதாஜி, உங்க நம்பர் எது மாதாஜி? சொல்லுங்க. ஃபோன் நம்பருங்களா? ஃபோன் நம்பர் சொல்லுங்க. 6383 ஒரு நிமிஷம். 6383 அப்புறம் 763 269. இது எது புது வாட்ஸ்அப் நம்பர் வேற மாதாஜி? அது சொல்லுங்க. வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க. 95. அதுவும் வேறையா இருக்கே. இல்ல நம்ம குரூப்ல இருக்கீங்களா நீங்க? இல்ல மாதாஜி, இப்பதான் லிங்க் அனுப்புனாங்க, அதனால இருக்கேன். அடுத்த குரூப்ல இருக்கேன். அப்போ வாட்ஸ்அப்ல நான் அனுப்புறதெல்லாம் எப்படி வரும் உங்களுக்கு? இத 95 சொல்லுங்க. 24 64 90 37. பேர் எழுதுறேன். நீங்க அந்த இதுல இல்லைன்னா, வாட்ஸ்அப்ல இல்லைன்னா உங்களுக்கு நான் ஏதாவது மெசேஜ் போட்டா தெரியாது. என்ன பேரு? ஃபுல் நேம் வெங்கடேஷ் செட்டியா? மஞ்சுளா வெங்கடேஷ் செட்டி. மாதாஜி சொல்லுங்க. யார் பேசுறா? கல்பனா பேசுறேன் மாதாஜி. சொல்லுங்க ஜி. கல்பனா சொல்லுங்க. மஞ்சுளா மாதாஜி கிளாஸ்க்கு அட்டெண்ட் பண்றதுக்கு மட்டும் வந்திருக்காங்க, நம்ம கிளாஸ்ல இல்ல. அப்படி அவங்க படிக்க வேண்டாமா? லெவல் 2ல இல்லையா? இல்ல படிக்கட்டும், படிக்க வேணாம்னு சொல்லல. அவங்க
18 days கிளாஸ் அட்டெண்ட் பண்ணல. ஓஹோ சரி சரி சரி. அப்ப சும்மா அட்டெண்ட் பண்றாங்க. சரி சரி. கிளாஸ் நல்லா இருக்குன்னு சொல்லவும் அவங்க அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சும்மா தான் அட்டெண்ட் பண்றாங்க. அப்ப மார்க் பண்ணி சொல்றேன் நான். she is not in the group. அப்ப இன்னும் 3 நம்பர் இருக்கு, யாருன்னு தெரியல, அவள ஆப்சென்ட். இன்னும் 4-5 கிளாஸ் பார்த்துட்டு அவங்க பேர் எடுத்து விடுறேன். என்னுடைய நம்பர் தான் தெரியாது, பேரு தெரியாது யாருன்னு. சும்மா வாட்ஸ்அப்ல இருக்காங்க. துர்கா மாதாஜி வந்தாங்க இல்லையா? துர்கா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சரி ஓகே. இது முடிச்சிட்டீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வெளியில இருக்கீங்க இல்லையா? பிரசன்ட் மாதாஜி. என்னது? எஸ் மாதாஜி. ஓகே நோ ப்ராப்ளம். நாளைக்கு வீட்ல இருந்தா மாதாஜி அட்டெண்ட் பண்ணலாம். சாரி மாதாஜி. இல்லம்மா, நோ ப்ராப்ளம். absolutely no problem. ஓகே, இப்ப இன்னைக்கு நம்ம வந்து பஜன் பண்ண முடியாது, ரொம்ப லேட் இல்ல. அதே அந்த ஹரிபோலே படிக்கலாமா? யாருக்கு சொல்ல போறீங்க? ஹரிபோல் யாரு எனக்கு அனுப்பினா ரொம்ப நல்லா பாடினாங்க? கல்பனா மாதாஜி. கல்பனா மாதாஜி. எஸ் ஜி, கல்பனா மாதாஜி தான். சொல்லுங்க படிக்க இது சொல்லுங்க பாக்கலாம். மாதாஜி ஒரே ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க. கேளுங்க பிரபுஜி. வாரத்துக்கு ஒரு அசைன்மெண்டா 2 அசைன்மெண்டா மாதாஜி? நான் 2 அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிட்டேன். வாரத்துக்கு 1-2 மாதாஜி? ஒண்ணுதான். வாரத்துக்கு ஒரு சாப்டர் தான் எடுக்கிறோம். அதனால நீங்க வந்து இப்ப சாட்டர்டே நாளைக்கு வந்து இந்த சாப்டர் முடிஞ்சு, இந்த செகண்ட் சாப்டர் முடிஞ்சு கொடுத்துனா நீங்க ஒரு ஐ திங்க் மோஸ்ட்லி முடிக்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து 2 நாள் கொடுத்துருக்கா ஒரு சாப்டர் முடிக்கிறது. சில ஸ்லோகா நிறைய இருக்கும். 18 சாப்டர்ல செகண்ட் சாப்டர்ல நிறைய இருக்கும், நிறைய ஸ்லைடு. சோ டைம் எடுக்கும், வேற ஒண்ணும் இல்ல. அப்ப நீங்க நாளைக்கு முடிச்ச அப்புறம் நீங்க வந்து அசைன்மெண்ட். ஓகே, இது என்ன சொன்னேன்னா அந்த ஹரிபோல் ஹரிபோல் யார் படிக்க போறா? யார் பாட போறா? சொல்லிட்டு நம்ம முடிச்சுடலாம். கல்பனா. கல்பனா படிங்க, பாடுங்க. மாதாஜி இது ஃபர்ஸ்ட் சாப்டர் கிஸ் இது அட்டெண்ட் பண்ணிட்டோம் மாதாஜி. இது ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்கலா? வெரி குட். ஆமா, அது எல்லாமே அத டீடைல்ட் ஆன்சர்ஸ் தான். பிரபுஜி சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி நம்ம அந்த எந்த ஸ்லோகத்துல இருந்து இது பண்ணி அது அப்படியே நம்ம எழுதியிருக்கோம். எக்ஸாக்ட்லி அதுல இருக்கிறது அது இல்ல. அது மாதிரி அதான் 1.1 1.11 அந்த மாதிரி நிறைய 1.16 to 1.20 அப்புறம் 1.39 to 1.42 இதுல எல்லாம் கொஸ்டின்ஸ் வந்தது மாதாஜி. சரி, அது பாக்கல. அது வந்து ரிசல்ட்டும் இமிடியேட்டா ஃபுல் மார்க்ஸ் அவங்களே கொடுத்துடுறாங்க மாதாஜி. நீங்க சொன்ன அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நம்ம செக் பண்ணோம்னாக்கா நம்ம எழுதிருக்கிறது கரெக்டா அப்படின்னு ஒரு தரம் if you are not satisfied னா நீங்க சொன்ன மாதிரி நம்ம திரும்பி போய் ஆன்சர் பண்ணிக்கலாம். அதுவும் இது இருக்கு, எல்லாமே இருக்கு மாதாஜி. அப்புறம் இன்னும் ஒரு சின்ன ஒரு சஜஷன் சொல்லலாமா மாதாஜி? மாதாஜி இல்ல மாதாஜி, இது டைம் உங்களுக்கு நிறைய எடுக்கிறது. ஒண்ணு நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது மாதாஜி. அதனால ஆமா, ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகுது உங்களுக்கு. அதனால நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்லோகம் படிக்கிறது எல்லாம் இந்த குரூப்லயே ஒரு 4-5 பேர் வந்து ரொம்ப ஃபாஸ்டா படிப்பாங்க. இந்த சாவித்திரி அவங்க இவங்க எல்லாம் அவங்க ஏற்கனவே அதெல்லாம் கத்துட்டு இருக்காங்க மாதாஜி. ISKCON வந்து அவங்க எல்லாம் கத்துட்டாங்க, ஃபாஸ்டா படிப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய சாப்டர்ஸ் எல்லாம் எடுக்கும் பொழுது நீங்க அவங்கள படிக்க சொல்லிடலாம் மாதாஜி. மத்தவங்க அதான் எங்களெல்லாம் கூட கேட்கணுங்கிறது இல்ல மாதாஜி. எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அப்புறம் உங்களுக்கு பிராக்டிஸ் வேண்டாமா? எல்லாருக்கும் பிராக்டிஸ் வேணும் இல்லையா? உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது மாதாஜி. டைம் வேஸ்ட் இல்ல, ஸ்ட்ரெயின் எனக்கு எப்போனா நான் பேசிட்டே இருந்தாதான் எனக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். எனக்கு போன ஒரு 5-6 மாசம் முன்னாடி அந்த மாதிரி தொண்டே போயிடுது, வாய்ஸே வெளியில வரல. அதே மாதிரி ஸ்லைட்ஸும் வந்து நிறைய இருக்கு மாதாஜி. நிறைய வேண்டியிருக்கு இல்லையா? அது சிலதெல்லாம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவ ஸ்லைடு என்னத்துக்கு பண்ணிருக்கானா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. சரி, அவங்க கொடுத்திருக்காங்கன்னா நான் வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. ஐ cannot delete it. அப்ப அது அப்படியே உங்களுக்கு காட்டுவேன். புரிஞ்ச இருக்கிறதையே திரும்பி அது வந்துட்டே இருக்கும். ஸ்லோவா அந்த மாதிரி தான் வந்துட்டே இருக்கும். படிச்சதையே திரும்பி நம்ம படிப்போம். அப்பவும் புரியாதுக்கு இருக்கிறவளுக்கு என்ன பண்ண முடியும் இல்லையா? அதனால நம்ம வந்து திரும்பி அதை சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி இருந்தா 2 நாள்ல உங்களை செகண்ட் சாப்டர் தான் ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் சாப்டர் எப்படியே முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த 3rd 4th எல்லாம் வந்தா ஈஸியா. ரொம்ப கஷ்டம் இல்ல அது ஸ்டார்டிங்ல அப்படி இருக்கும் மாதாஜி, அப்புறம் ஈஸியா போகும். சரி, போல் ஹரிபோல் கல்பனா மாதாஜி ஆரம்பிங்க. ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணிடுறேன். நான் அழகா பாட்டோட முடிச்சோன்னா அந்த பாட்டு அப்படியே அந்த டிங்கரிங்கா இருக்கும். பாடுங்க. बोल हरि बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल, बोल हरि बोल,
हरि बोल। मनेरानंद भाई बोल हरि बोल। मनेरानंद भाई बोल हरि बोल। बोल हरि बोल, बोल हरि बोल। जन्मे सुखे बोल हरि बोल। मानव जन्मे बेये बोल हरे बोल। बोल हरे बोल, बोल हरे बोल हरे बोल। सुखे तको बोल हरि बोल। संपत्ति विपत्ति भई बोल हरि बोल। सुखे तको बोल हरि बोल। संपत्ति विपत्ति भई बोल हरि बोल। बोल हरि बोल, बोल हरि बोल हरि बोल। दुर्गा तको वन तको बोल हरि बोल। कृष्ण रा संसारे तको बोल हरि बोल। दुर्गा तको वन तको बोल हरि बोल। कृष्ण रा संसारे तकी बोल हरि बोल। बोल हरि बोल, बोल हरि बोल हरि बोल। असत्संगे साड़ी बाई बोल हरि बोल। वैष्णव चरण बोडी बोल हरि बोल। असत्संग साड़ी बाई बोल हरि बोल। वैष्णव चरण बोडी बोल हरि बोल। बोल हरि बोल, बोल हरि बोल हरि बोल। गौर नित्यानंद बोलो गौर नित्यानंद बोल। गौर नित्यानंद बोलो गौर नित्यानंद बोल। गौर गदाधर बोल गौर गदाधर बोल। गौर गदाधर बोल गौर गदाधर बोल। गौर अद्वैत बोल गौर अद्वैत बोल। गौर अद्वैत बोल गौर अद्वैत बोल। बोल हरि बोल, बोल हरि बोल हरि बोल। बोल हरि बोल, बोलो हरि बोल हरि बोल। बोल हरि बोल हरि बोल। कृष्ण हरे कृष्णा सुने। हरे कृष्णा।